Krishna Krishna Hare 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 Rama Krishna Hare Krishna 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 Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Krishna. Okay. ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரேயர்ஸ் இன் பாகவதம். மாதாஜி ஒரு ரிமைண்டர் வேணா போட்டுருங்க மாதாஜி, யாருமே காணோம், 4 பேர் தான் இருக்கும். ஆமா மாதாஜி, கொடுத்துருக்கேன் குரூப்ல. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, நீங்களும் அப்படியே உங்களுக்கு யாரும் கான்டாக்ட் இருந்ததுன்னா அவங்க கிட்ட வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னா கொஞ்சம் வாட்ஸ்அப்ல இன்ஃபார்ம் பண்றீங்களா? ஓகே. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம பக்தி சதாச்சார்ல பிரேயர்ஸ் இன் பாகவதம் சீரீஸ்ல இருக்கோம். முக்கியமா பாகவதத்துல நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க வேண்டியது பியூர் டிவோட்டீஸோட பிரேயர்ஸ், அவங்களோட அந்த மூட், அவங்களோட அந்த ரியலைசேஷன், அதெல்லாம் தான் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும். நம்ம ஒரு நல்ல நிலைப்பாட்டுல பகவான் மேல பக்தி பண்றதுக்கு ஏதுவான விஷயமா இருக்கும். அந்த வகையில நம்ம நிறைய பிரேயர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். போன வாரம் நம்ம பார்த்தது வந்து நலக்குவேரா மணிகிரிவா அவங்களோட பிரேயர்ஸ் பார்த்தோம். நிறைய ஆழமான கருத்துக்கள், எப்பயும் போல அந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அதுல ரொம்ப ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப வந்துட்டு நாரதர் அவங்களையும் வந்துட்டு அவங்க சரியான முறையில வரவேற்கல, மரியாதை பண்ணல. அப்ப அந்த சரீரத்துக்கான சுகங்கள், சந்தோஷங்கள், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் அதுல அவங்க தலைச்சிருந்ததுனால நாரத முனிவர் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அந்த சரீரம் எப்படிப்பட்டது அப்படின்றத பத்தி அவங்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க இல்லைங்களா? எப்படி நம்ம இந்த அச்சித்து விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மொபைல், அப்புறம் நம்ம இந்த டேபிள், இதெல்லாம் அதெல்லாம் என்ன ஆகும், மக்கிதான் போகும் இல்லைங்களா? அச்சித்து விஷயங்கள் எல்லாமே காலம் கடந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இந்த ஜட உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் இருந்தா முடிவுன்றது ஒண்ணு உண்டு, அவசியம். காலம்ன்றது ஆளும் அப்படின்றத பாக்குறோம். பகவானே காலமா இருக்காங்கன்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் முடிவு இருக்கிற மாதிரி நம்மளோட இந்த சரீரமும் அச்சித் அப்படின்றது அங்க தாற்பயம். எப்படி இந்த டேபிள், இந்த பென்சில், இந்த மொபைல் இதெல்லாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் அது மக்கி போயிடும். அதே மாதிரிதான் இந்த சரீரமும் நமக்கு நித்தியமானது கிடையாது. அது வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்மளை விட்டு பிரியக்கூடியது, அச்சித்தான விஷயம். இந்த பென்சில் மாதிரி, இந்த லேப்டாப் மாதிரி, இந்த டேபிள் மாதிரி அதுவும் ஒரு அச்சித்தான விஷயம். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது மண்ணோட மண்ணா இயற்கையோட கலந்துடும் அப்படின்றதுதான். அப்ப அதுக்கு ஒரு வேல்யூமே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, அதாவது உயர் லோகத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தாழ்ந்த லோகத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த மாயை அறியாமையினால அந்த சரீரத்துக்கே பிரதானமா நிறைய நம்ம விஷயங்களை நம்ம யோசிக்கிறோம். அதுக்கான முக்கியத்துவத்தை நம்ம நிறைய கொடுக்குறோம். ஒரு வீணா போற ஒரு விஷயத்துக்கு நம்ம நிறைய வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். அந்த வகையில் நாரதர் வந்து அந்த சரீரம் எப்படிப்பட்டது, அதுக்கு அழிவுன்றது நிச்சயம், அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க கூடாது. உள்ளத்துல அதாவது அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா, அதுக்குதான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு ஒரு தெளிவா நம்ம வந்து நாரதரோட உபதேசத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வாலண்டியரா வந்து நம்ம வந்துட்டு இப்ப ஃபாஸ்டிங் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா, அதாவது வறுமையில பசியோட இருக்கிறது அப்படின்றது கட்டாயத்தின் பேர்ல அப்படின்ற பாக்குறோம். அதே மாதிரி நம்மளே வாலண்டியரா நம்ம என்ன பண்றோம், ஏகாதசி அந்த மாதிரி ஃபாஸ்டிங் டேஸ்ல எல்லாம் ஆச்சாரியர்களோட பர்த்டே அந்த மாதிரி நாள்ல நம்ம என்ன பண்றோம், ஜென்மாஷ்டமி பகவானோட அவதார நாட்கள் எல்லாம் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறோம். அப்ப நம்ம அந்த மாதிரி நம்ம வாலண்டியரா நம்மளோட சென்சஸ கண்ட்ரோல் பண்ண நம்மளோட அந்த தமோகுணம் ரஜோகுணம் நம்ம கிட்ட இருந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றதான். அதனால தபஸ்ய வாழ்க்கை அப்படின்றதுல ஈடுபடும் போது நம்மளோட சென்சஸ்
அடங்கும். அதோட ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரேமா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. அது வந்து ஒரு கட்டுக்குள்ளார வரும் அப்படின்னு அப்படி சென்சஸ் எல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வரும்போது நம்மளால ஆத்மாவை நல்லபடியா உணர்ந்து நம்மளால பக்தி பண்ண முடியும். அதனால என்ன வச்சு அவங்களுக்கு அவங்க 2 பேரும் கொஞ்சம் தவறுகள் எல்லாம் பண்ணிருந்தாங்க இல்லையா? சோ அதனால நாரதர் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மரங்களா அவங்கள ஆகணும்ட்டு சபிச்சாங்க. எப்பயுமே டிவோட்டிஸ் வந்து ஒரு தவறே பண்ணியிருந்தா கூட அவங்கள நல்வழிப்படுத்துற மாதிரிதான் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில அவங்களுக்கு ஆனா அந்த கான்சியஸ்னஸையும் கொடுத்தாங்க, எதனால அவங்க மரமா இருக்காங்கன்ற அந்த கான்சியஸ்னஸும். சோ நிறைய ஆண்டுகள் அந்த மாதிரி தேவர்கள் காலத்துல 100 ஆண்டுகள் அந்த மாதிரி அவங்க வந்துட்டு மரமா இருந்தாங்க. அப்ப பகவான் கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு வந்து பாப விமோச்சனம் கொடுக்குறாங்க. பகவானை ஃபேஸ் டு ஃபேஸ் பாக்குற அளவுக்கு அவங்களுக்கு சுக்ருத்தியும் கிடைச்சது நாரத முனிவரால. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த தவறு செஞ்சிருந்தாலுமே அவங்களுக்கு அந்த தண்டனையை அவங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துற விதமா தான் இருந்தது இல்லையா? அதுதான் டிவோட்டிஸோட அடையாளம் அப்படின்றது. அதே மாதிரி பகவானும் டிவோட்டிஸ் சொன்னாங்கன்றதுக்காகயாவது என்ன பண்ணுவாங்க, அவங்களும் வந்துட்டு அவங்களோட கருணைய அந்த ஃபாலன் சோல்ஸ்க்கும் கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். பகவானோட தாத்பரியம் என்ன, டிவோட்டிஸோட தாத்பரியம் என்ன, ஒரு சரீரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால என்ன நிலை ஏற்படும், அப்ப நம்ம தபஸ்ய வாழ்க்கை நம்ம ஈடுபடும் போது நம்மளோட புலன்கள் கண்ட்ரோலுக்கு வரும். அதனால நம்மளால பக்தியில் நல்லபடியா முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அவங்களோட பிரேயர்ஸ்ல நம்ம பகவானை பத்தி அவங்க சிறப்புகள் எல்லாம் நல்லபடியா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம நம்ம நல்லபடியா தெரிஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பக்தி நல்லபடியா அவங்களுக்கு கிடைச்சது, கை கொடுச்சு. ஏன்னா பகவானே நேருக்கு நேரா பார்த்திருக்காங்க இல்லையா? அந்த வகையில அவங்களுக்கு கை கொடுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய ரியலைசேஷன்ஸ் எல்லாம் நம்ம பிரேயர்ஸ் இன் பாகவதம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கிறது பிரம்மாஸ் பிரேயர்ஸ். சரிங்களா? இது வந்து எப்போ நடந்தது அப்படின்றதையும் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இது நிறைய ஸ்லோகங்கள் உள்ளது, ஒரு 60 ஸ்லோகங்கள் கிட்ட இருக்கு. சோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இன்னைக்கு அப்புறம் இன்னொரு ஐ திங்க் ஒரு 3 கிளாஸஸ் வந்து தேவைப்படும் நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு இன்னைக்கு பிரம்மாஸ் பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரணம் நம்ம வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குருர் ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிசன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்தே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவ்யோ நமோ நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा डिवोटीज. நம்ம இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரனாம்ஸ். பிரம்மாஸ் பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம். இது எப்போ நடந்தது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இந்த பிரேயர்ஸ் சொல்றதுக்கான அந்த சிச்சுவேஷன் என்ன, இப்ப வந்துட்டு நலக்வீர மணிகிரிவா அவங்களோட பிரேயர்ஸ்க்கான சிச்சுவேஷன் என்னன்றது பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பகவான் வந்து அகாசுரா அப்படின்ற ஒரு அசுரனை அழிச்சாங்க. அதை பார்த்த உடனே பிரம்மாவுக்கும் தானும் ஒரு சிறப்பான விஷயத்த செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு. உடனே சரின்னு சொல்லிட்டு பகவான் நிறைய சிறப்பான விஷயங்கள்லாம் செய்யறாங்க. கோவர்தனத்தை தூக்குறாங்க, பூத்தனாவை 2வது நாள்லயே அவங்க அழிச்சாங்க, பிறந்த 2வது நாள்லயே அப்படின்னால நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அசாதாரணமான செயல்கள்லாம் பகவானால செய்ய முடியும். அந்த வகையில பிரம்மாவும் யாரு, பகவானால படைக்கப்பட்ட முதல் உயிர்வாழி அப்படின் போது அவங்களுக்கு வந்து தன்னோட ஒரு மகிமையும் காமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டு என்ன பண்ணாங்க, கோபாஸ் எல்லாரையும் அப்புறம் பசுக்கள் எல்லாரையும் கொண்டு போய் அங்க மறைச்சு வச்சுக்கிட்டாங்க மேகத்துக்கு நடுவுல. பகவான் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு. அப்புறம் இன்னொரு விஷயமா அவங்களுக்கு இன்னொரு
பிவல்டர்மெண்ட்டும் ஏற்பட்டுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க கோபாஸ்ல ஒரு கோபா அவங்க என்னன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஏழ்மையா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு தினம் வந்துட்டு எல்லாரும் உணவெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க இல்லையா, ஃபுட் எல்லாம். ஆனா அவங்களால எடுத்துட்டு வர முடியாம இருக்கும். அப்போ ஒரு நாள் அவங்க அம்மாட்ட ரொம்ப கெஞ்சி, எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்களேன், நான் வந்து கிருஷ்ணருக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, அவங்க அம்மாவும் பக்கத்துல இருந்து கொஞ்சம் பக்கத்து வீட்டுல இருந்து கொஞ்சம் ஒரு புளிச்ச தயிர் அதை வந்து குடுக்குறாங்க. அதை எடுத்துக்கிட்டு வராங்க. பகவான் எப்பயும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து கோபாஸ் கூடலாம் மாடெல்லாம் மேய்ச்சிட்டு நல்லா ஃப்ளூட் எல்லாம் வாசிச்சுட்டு நல்ல விளையாடெல்லாம் விளையாண்டுட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, உணவெல்லாம் எடுத்துப்பாங்க இல்லையா, ஷேர் பண்ணி எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அன்னைக்கு வந்து இவங்க வந்து இந்த புளிச்ச தயிர் எடுத்துட்டு வராங்க. ஆனாலும் இவங்களுக்கு மனசுக்கு ஒரு வருத்தம். எல்லாரும் கிருஷ்ணருக்கு என்னென்னமோ கொடுக்குறாங்க, நம்ம போய் இந்த புளிச்ச தயிர் கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எண்ணம். அதனால வந்துட்டு குடுக்கணும்னு ஆசை. ஆனா அது குடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராம இருக்காங்க. அப்ப வந்துட்டு உடனே கிருஷ்ணருக்கு தான் எல்லாம் தெரியுமே. அவங்க தான் அந்தர்யாமியா இருக்காங்க. எல்லாத்துலயும் அவங்க ஊடுருவி இருக்காங்க இல்லையா. அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம்ன்றது கிடையாதுன்னும் போது அவங்களுக்கு இதுவும் தெரிய வருது. அப்ப உடனே என்ன பண்றாங்கன்னா, நீ எனக்கு குடு, நீ ஒண்ணு எடுத்துட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல நான் ஒண்ணும் எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீ எனக்கு ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்க குடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. இவங்க உடனே எங்க இதை கொடுத்தா கிருஷ்ணருக்கு வந்து சுவை இல்லாததா இருக்கும்ட்டு தன்னோட வாய்க்குள்ள போட்டுக்கிறாங்க அந்த மோரை. உடனே அது கிருஷ்ணர் என்ன பண்ணாங்கன்னா, நல்ல வாயில அவங்க வச்சிருக்கும் போது இப்படி தட்டி விடுறாங்க. அந்த புளிச்ச மோர் வந்து கீழே வருது. அதை வந்து கிருஷ்ணர் வந்து குடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே பிரம்மாவுக்கு ரொம்ப வந்துட்டு பிவல்மெண்ட், கன்ஃபியூஷன் வந்துருது. பகவானுக்கு நம்ம ஒரு வர்ஷிப் பண்ணணும். ஒரு டேட்டி வர்ஷிப்னா ஸ்டாண்டர்ட் ரொம்ப பியூரிட்டி மெயின்டைன் பண்ணணும் இல்லையா. ஆச்சனம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுத்திகரிப்பு பண்ணிட்டு உணவையும் சுத்திகரிப்பு பண்ணிட்டு அதுக்கான ஒரு முத்திரைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் சொல்லி மந்திரங்கள்லாம் உச்சாரணம் பண்ணி அதெல்லாம் செஞ்சுதான் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். அப்படி பகவான் ரொம்ப உயர்ந்தவங்க. ஆனா இங்க ஒரு சின்ன பிள்ளை பகவான் சொல்றாங்க எல்லாரும். ஆனா வந்து என்னன்னா அந்த ஒரு ஒரு கோப்பா ஒரு வாயில இருக்கிறத எடுத்து சாப்பிடுறாங்க. எல்லார்கிட்ட இருந்து உணவெல்லாம் எடுத்து சாப்பிடுறாங்களே. அப்ப இவங்க வந்து பகவானா, நம்ம சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் நம்ம எந்த ஸ்டாண்டர்ட்ல வச்சிருக்கோம், எவ்வளவு உயர்ந்தவங்க அவங்க, அப்ப இவங்க பகவான் தானா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து உடனே என்ன பண்றாங்க, அதையும் சரி பண்ணிக்கிறதுக்காக கோபாசையும் பசுவையும் மேல கொண்டு போய் மறைச்சு வச்சுக்கிறாங்க. உடனே இதெல்லாம் பகவானுக்கு நல்லபடியா தெரியுது. அப்ப என்ன ஆகுது, உடனே சென்று கொஞ்ச நேரம் கழிச்சு பிரம்மா வந்து எட்டி பாக்குறாங்க, ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. பார்த்தா எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா பகவான் எல்லார் மாதிரி எல்லா ஒவ்வொரு அணுக்குள்ளேயும் ஊடுருவும் அளவுக்கு இருக்கிற பகவான் சக்தி நிறைஞ்சவங்க. எதுவுமே அவங்களோட சக்தி இல்லாம எதுவுமே சக்தினால அவங்களோட சக்தினாலதான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அப்படின்னும் போது அவங்க எல்லார்கிட்டயுமே அந்தரியாமே சூப்பர் சொல்லா இருக்காங்க. ஒவ்வொரு ஆத்மா கிட்டயும் போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்களால விரிவாக்கம் பண்ண முடியும் இல்லையா. அதனால எல்லா கோபாஸ் மாதிரியும் எல்லா பசுக்கள் மாதிரியும் அவங்க வந்து ஒரு மாதிரி எல்லார் வீட்லயும் போயிருக்காங்க. ஒரு மாற்றமும் இல்லை. இத பார்த்த உடனே பிரம்மாவுக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி பகவானால மட்டும்தான் செய்ய முடியும், வேற ஒரு சாதாரண ஒரு குழந்தையால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்தவங்க மன்னிப்பு கேட்கிறாங்க. அப்படின்னதான் அந்த மன்னிப்பு கேட்கிற அந்த பிரேயர்ஸ் தான் நம்ம பிரம்மா பிரேயர்ஸ் நம்ம பார்க்க போறோம் இந்த அத்தியாயத்துல. இதுதான் இந்த பிரேயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள ஸ்டோரி. அந்த வகையில் நம்ம பிரம்மாவோட ரியலைசேஷன் என்ன, இதுல வந்து நம்ம இந்திரன் பிரம்மா இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பிவல்மெண்ட் ஆகிடுறாங்க அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா. அது வந்து எப்படி ஜெய விஜயன் அசுரர்களா பிறக்குறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் ஒரு காரணத்துக்காக. அதே மாதிரிதான் தேவர்களும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் ஒரு சஞ்சலம் ஏற்படுது அப்படின்னா அதன் மூலியமா பகவான் நமக்கு தேவர்கள் மூலியமா நமக்கு உணர்த்த ஒரு விஷயம் இருக்குன்றதுதானே அர்த்தமே தவிர நம்ம வந்து தேவர்களை ஓஹோ அவங்களை வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல தான் இருக்காங்க போல அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது. அவங்க எல்லாம் ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறவங்க, பகவானுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவங்களும் கூட. பகவானை மீறி ஒரு விஷயமும் அவங்களாம் செய்ய மாட்டாங்க. மிகுந்த நம்பிக்கையோட பகவானோட கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல இருந்து தன்னோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸை பண்ணிக்கிற தேவர்கள் ரொம்பவும் இது சத்துவ குணத்துல உள்ளவங்க. அதனால அவங்களை நம்ம என்னைக்குமே அவமரியாதை பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரிலாம் பிவல்மெண்ட் ஆகுறாங்களே அப்படின்றதுனால நம்ம அவங்கள குறைச்சும் நினைச்சிடக்கூடாது. அவங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா இப்ப அர்ஜுனர் சிறந்த டிவோட்டி, அவங்களுக்கு போர் பண்ணணுமா கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. உடனே அர்ஜுனர் வந்து ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் வேற கண்டாமினேஷன் வந்துருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா, இல்ல பகவான் அவங்களுக்கு அந்த மாயத்திரை கொடுக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரிதான் நம்ம இதையும் எடுத்துக்கணும். அந்த வகையில பிரம்மாவோட பிரேயர்ஸ் நம்ம என்ன அப்படின்றத நம்ம
பார்க்கலாம். வரிசையா வந்துட்டு ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா அவங்கவுங்களை அப்படியே வாசிச்சிடலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. சம்மரி வாசிச்சு கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 14. பகவான் கிருஷ்ணரை பிரம்மதேவன் வழிபடுதல். இவ்வத்தியாயம் நந்தநந்தனார் என்று அறியப்படும் பகவான் கிருஷ்ணரை பிரம்மதேவன் வழிபட்டதை பற்றி விளக்குகிறது. பகவானது திருப்திக்காக பிரம்மதேவன் முதலில் அவரது உன்னத அங்கங்களின் எழிலனை போற்றி புகழ்ந்தார். பின்னர் பிரம்மதேவன் பகவானது ஆதி வடிவமானது அவரது செல்வத்தினை காட்டிலும் உய்த்து உணர்வதற்கு மிகவும் கடினமானது என்று அறிவித்தார். வேதங்களிலிருந்து பெறும் உன்னத ஒலிகளை கேட்பதினாலும் அவற்றை ஓதுவதினாலும் மட்டுமே ஒருவனால் முழுமுதற் கடவுளை உணர முடியும். வேதங்களை தவிர்த்து வேறு வழிமுறைகளினால் கடவுளை உணர முயல்வது பயனற்றதாகும். ஆன்மீக குணங்களின் உறைவிடமாக திகழும் முழுமுதற் கடவுளின் ரகசியம் எவராலும் அறிவதற்கு மிகவும் அரியதாகும். அருவ பிரம்மத்தினை அறிவதை காட்டிலும் இது மிகவும் கடினமானதாகும். அதனால் கடவுளின் கருணையினால் மட்டுமே அவரது பெருமைகளை ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். கடவுளின் கருணையினால் மட்டுமே அவரது பெருமைகளை ஒருவனால் அறிந்து கொள்ள முடியும். இதனை இறுதியில் உணர்ந்த பிரம்மதேவன் தனது செயலுக்கு மிகவும் வருந்தி பிரபஞ்சத்தின் இறுதி அடைக்கலமாக திகழும் பகவான் கிருஷ்ணரே தனது தந்தையான ஆதி நாராயணன் என்பதை அறிந்து கொண்டார். இதன் பிறகு பிரம்மதேவன் பகவான் தன்னை மன்னித்தருள வேண்டும் என்றும் வேண்டினார். பிரம்மதேவன் பின்னர் முழுமுதற் கடவுளின் அறிவதற்கரிய செல்வ வளத்தினை போற்றியதோடு பகவான் விஷ்ணு பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமானிடமிருந்து எவ்வாறு வேறுபட்டவர் என்பதையும் தேவர்கள், விலங்குகள் போன்ற உயிர்களிடத்து பரமபுருஷ பகவான் தோன்றுவதற்கான காரணம் பற்றியும் முழுமுதற் கடவுளது லீலைகளின் நித்திய இயற்கை பற்றியும் பௌதீக உலகின் நிலையாமை பற்றியும் விளக்கினார். முழுமுதற் கடவுளை உண்மையாக அறிந்து கொள்வதனால் மட்டுமே ஜீவாத்மாவால் தனது தலையிலிருந்து விடுதலை பெற முடியும். எனினும் உண்மை நிலையில் விடுதலை, பந்தம் என்னும் இரண்டும் பொய்மையே ஆகும். விடுதலை, பந்தம் என்னும் இரண்டும் பொய்மையே ஆகும். உயிர்வாழியின் கட்டுண்ட பார்வையிலிருந்தே அவனது தலையும் விடுதலையும் உருவாகின்றன. பகவான் கிருஷ்ணரின் சுய வடிவம் மாயை என்று கருதும் மூடர்கள் அவரது திருவடி தாமரைகளை புறக்கணித்து பரமாத்மாவை வேறு இடங்களில் தேடுகின்றனர். எனினும் இவ்வாறு தேடியதின் பயனின்மையே அவர்களது மூடத்தனத்திற்கு சிறந்த சான்றாக திகழ்கிறது. முழுமுதற் கடவுளின் கருணையின்றி அவரது உண்மை நிலையினை அறிந்து கொள்வதற்கு வேறு வழி கிடையாது. இம்முடிவினை நிலைநிறுத்தி பிரம்மதேவன் விரஜம் என்னும் இடத்தில் பிறப்பதற்கு என்ன மாதவம் செய்திருக்க வேண்டும் என்று தெளிந்து விரஜத்தில் ஒரு புல்லாகவோ புதராகவோ செடி கொடியாகவோ தான் பிறக்க வேண்டும் என்று வழிபாடு உண்மையில் பிருந்தாவனத்தில் வசிப்போரின் இல்லங்கள் பௌதீக வாழ்வின் சிறை கொட்டடிகள் அல்ல. மாறாக ஞானிகளும் யோகிகளும் கூட கண்டு பொறாமைப்படும் உன்னத உறைவிடங்களாகும். மேலும் பகவான் கிருஷ்ணரின் தொடர்பின்றி இருக்கும் எந்த ஒரு இல்லமும் பௌதீக வாழ்வின் சிறை கொட்டடியே ஆகும். இறுதியில் பிரம்மதேவன் தன்னையே பரமபுருஷ பகவானின் திருவடி தாமரைகளுக்கு ஈடுபடுத்தி அவரை மீண்டும் மீண்டும் போற்றி புகழ்ந்து சுற்றி வரம் வந்து வணங்கி அங்கிருந்து சென்றார். பிறகு பிரம்மதேவன் திருடிய விலங்குகளையெல்லாம் பகவான் கிருஷ்ணர் ஒருங்கு திரட்டி ஆயர்குல சிறுவர்கள் மதிய உணவு உண்டு கொண்டிருந்த யமுனை கரைக்கு ஓட்டிச் சென்றார். முன்பு அங்கிருந்த அதே நண்பர்களே இப்போதும் இருந்தனர். பகவான் கிருஷ்ணரின் மாயா சக்தியினால் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அதனால் கிருஷ்ணர் அங்கு கன்றுகளுடன் வந்தவுடன் சிறுவர்கள் அவரிடம், நல்ல வேளை, நீ விரைந்து வந்து விட்டாய். நீ இல்லாமல் எங்களால் ஒரு கவளம் உணவு கூட உண்ண முடியவில்லை. வா வா, இவ்வுணவினை உண்பாயாக என்றனர். இடைச்சிறுவர்களின் வார்த்தைகளை கேட்டு புன்னகைத்த பகவான் அவர்களோடு சேர்ந்து உண்ணத் தொடங்கினார். உண்டு கொண்டிருக்கும் பொழுது
கிருஷ்ணர் தனது இளைய நண்பர்களிடத்து மலைப்பாம்பின் தோலினை காட்டினார். அதனை கண்ட சிறுவர்கள் கிருஷ்ணர் அப்பயங்கர பாம்பினை சற்று முன்புதான் கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்தனர். உண்மையில் பின்பு அவர்கள் பிருந்தாவனத்தில் உள்ளவரிடம் அகாசுரனை கிருஷ்ணர் போன்ற சம்பவத்தை கூறினர். இவ்வாறு இடைச்சிறுவர்கள் பகவான் கிருஷ்ணருக்கு பௌகுண்ட வயது 6 to 10 வரை பிறந்த பின்பு அவர் தனது பாலிய வயதில் 1 to 5 வரை நடத்திய லீலைகளை விளக்கி கூறினார். தாம் ஈன்ற புதல்வர்களை காட்டிலும் கோபியர்கள் பகவான் கிருஷ்ணரை எவ்வாறு நேசித்தனர் என்பதை விளக்கி கூறி சுகதேவ கோஸ்வாமி இவ்வத்தியாயத்தினை நிறைவு செய்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. இது எத்தனை கேண்டோ மாதாஜி? மாதாஜி, இது வந்து 10வது கேண்டோ மாதாஜி, 10th கேண்டோ. ஓகே. அதுல வந்து 14 பாகம் 2. 14ன்னா புக் 2ஆ? புக் 2 பாகம் 2 14 10வது கேண்டோ 14 சாப்டர். நான் ஊர்ல இருக்கேன் மாதாஜி. சரி சரிங்க மாதாஜி, புக் வாசிச்சுக்கோங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. யார்கிட்ட எல்லாம் அவசியம் வாசிச்சுக்கோங்க. இன்ட்ரோடக்ஷனே ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் மியூட் பண்ணிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. யாரு? பிரேமா மாதாஜி, ஜானகிராமன் பிரபுஜி, பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நம்ம வந்து பிரம்மாவோட பிரேயர்ஸ் பார்க்க போறோம். இப்ப என்ன ஆச்சு? பிரம்மா வந்து தன்னோட தவறுக்கு மன்னிப்பு வந்து கேக்குறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு எல்லாரையும் கொண்டு போய் மறைச்சு வச்சுக்கிட்டாங்க. இப்போ கிருஷ்ணரோட லீலைகள்லாம் அவங்களுக்கு நல்லபடியா தெரிஞ்சிச்சு. அவங்களோட சக்தி எல்லாரும் மாதிரி அவங்களே உருவாகி எல்லார் வீட்லயும் இருந்தாங்க. எந்த மாற்றமும் இல்லாம இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த வகையில பிரம்மாந்தி இப்ப வந்து பிரேயர் சொல்றாங்க பகவானுக்கு. நந்தனா யாரு? நந்த கோபரோட குழந்தை பகவான் இல்லையா? அதனால நந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க ஃபார் ஹிஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பிரம்மா என்ன பண்ணாங்கன்னா அவங்கள நல்லபடியா பிரைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட தெய்வீக நிலைப்பாட்டெல்லாம் அவங்க எடுத்து சொல்றாங்க. அவங்களோட ஆப்புலன்சஸ் 6 ஆப்புலன்சஸ் பாக்குறோம் இல்லைங்களா பகவானோட. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது அதை விட இன்னும் சிரமமா எது அப்படின்னு பார்த்தோம்னா பகவானோட அந்த ஒரிஜினலான அந்த ஸ்வீட்னஸ். சரிங்களா? அவங்களோட உண்மையான அந்த சொரூபத்தை ஆத்மாக்களால அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றதான் சொல்றாங்க. பகவானோட அந்த நாம ரூப குணலீலைகள் இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? பகவானோட உண்மையான அந்த ஒரு சொரூபம் அதை வந்து புரிஞ்சுக்கிறது சிரமம் அப்படின்றத யாரு சொல்றாங்க? பிரம்மா சொல்றாங்க. பிரம்மா தான் இதுக்குள்ளே கொஞ்சம் இந்த ஜட உலகத்துல உயர்ந்தவங்க இல்லைங்களா? அவங்க சொல்றாங்க அவங்களாலும் புரிஞ்சுக்க முடியல அப்படின்றது. அப்போ ஒன்லி பை த டிவோஷனல் சர்வீஸ். அப்ப ஹியரிங் அண்ட் சாண்டிங் நிறைய கேட்கணும், பகவானோட நாமத்தை நல்லபடியா உச்சரிக்கணும். இந்த மாதிரி செய்யறதுனால மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை உணர முடியும் அப்படின்றது சொல்றாங்க. இந்த ப்ராசஸ நம்ம ஃபாலோ பண்ணாம இருந்தோம், வேதத்தை நம்ம ஃபாலோ பண்ணாம இருந்தோம் அப்படின்னா, அதாவது பரம்பரை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா நம்மளால பகவானை ரியலைஸ் பண்றது சிரமம். நம்மளுக்கு அது கொஞ்சம் சிரமமான விஷயமா ஆயிடுது அப்படின்னு பாக்குறோம். அப்புறம் வந்து பகவான் வந்து அன்லிமிட்டட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸோட உள்ளவங்க இல்லைங்களா? பகவானாலே அன்லிமிட்டெட், கட்டுக்குள் கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு அன்லிமிட்டடா தான் இருக்கும். நாமரூப குணலீலைகள் எல்லாமே அவங்களோட ஆப்புலன்சஸ் எல்லாமே அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில அன்லிமிட்டட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் அதெல்லாம் நம்மளால நல்லபடியா உணர்றதுன்றது சிரமம், இன்கன்சீவபிள் அப்படின்றத சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம உணரணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நம்மளுக்கு என்ன தேவை? பகவானோட அனுகிரகம் இல்லைங்களா? இப்ப கூட இப்ப வந்துட்டு க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் வந்து பாத்துட்டு இருக்கோம் level 1ல. அதுல கூட சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்துட்டு அவங்களோட அனுகிரகத்தால ஜஹாய் மதாய், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாஷர்மேன் அவங்க வந்து பக்தியில திளைச்சிருக்கிறது. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு பப்பி, ஒரு டாக், ஒரு சின்ன நாய்க்குட்டி, அதுவும் வந்து என்னது பக்தியில நல்லபடியா தெளிச்சு வருது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறோம் அந்த க்ளோரிஸ் ஆஃப் ஹோலி நேம் பார்த்துட்டு இருக்கிற அந்த சாப்டர்ஸ்ல இருந்து. சோ இந்த மாதிரி பகவானோட ஸ்பரிசம், அந்த மர்சி அது இருந்தால், ஒரு நாய்க்குட்டியே என்ன பண்ணுது? ஹரிபோல் சொல்லுது. ஒரு வாஷர்மேனும் எனக்கு வந்து துணி தைக்கிறதா முக்கியமான வேலை அப்படின்றத சொல்றாங்க. எனக்கு நாமத்தை வச்சிருக்கிறதுல நேரம் இல்லை, இது என்னோட வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் பகவான் வந்து சைதன்ய மகாபிரபு வந்து ஒரு 2 தடவை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2 தடவை சொன்னவனே அந்த ஸ்வீட்னஸ், அந்த நாமத்தோட ருச்சி அவங்களுக்கு ஏற்பட்டவங்க என்ன பண்றாங்க? அவங்க ரொம்ப நல்லபடியா அவங்க நாமத்தை ஜபிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். சோ அந்த அளவுக்கு ஒரு சாதாரண நிலையில உள்ள உயிர் வாழியும் பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடையணும்னா அதுக்கு பகவானோட அனுகிரகம் வேணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்களா? அந்த வகையில only by the mercy of God can one understand his glories. அவங்களோட முழுமையான இந்த அன்லிமிட்டட் ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ நம்மளால எப்ப புரிஞ்சுக்க முடியும்? பகவானோட அனுகிரகத்துல அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அந்த அனுகிரகம் கிடைக்கிற அளவுக்கு நம்மள என்ன பண்ணிக்கணும்? நம்மள பகவான் பகவத்கீதையில எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்மள உயர்த்திக்கணும். அப்பதான் நம்ம பகவானுக்கு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? சரி, இந்த ஆத்மா நம்ம கிட்ட பக்தியோட இருக்கணும்னு விருப்பப்படுது. அந்த விருப்பம் தான். ஏன்னா அந்த என்டிவர் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் நம்ம தனிச்சு செய்யறதுன்றது சிரமம். அதான் நம்ம எல்லா இடத்துலயும் பாக்குறோம். ஏன்னா பகவத்கீதையிலயும் இது சதுஸ்லோகில கூட நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? நம்ம வந்துட்டு அந்த பக்தி நிலைப்பாட்டில் நம்ம வரணும். அதை கவனிச்சோடனே பகவான் என்ன பண்ணுவாங்க? அவங்களோட காஸ்னஸ் மெர்சியால நமக்கு வந்துட்டு அவங்கள அடைய மார்க்கத்தை அவங்க காமிப்பாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அந்த வகையில நம்ம விருப்பப்படணும். பகவான் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா பகவான் அனுகிரகம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி finally realizing this, Brahma repeatedly condemned his own action, recognized that Lord Krishna the ultimate shelter of the universe. இந்த மாதிரி அவங்க நிறைய பகவானை பத்தி பிரேயர்ஸ் எல்லாம் சொல்லி அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களோட அந்த தவறு செஞ்சாங்க இல்லையா? கோபாஸ் எல்லாம் கொண்டு போய், ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து சரிசமமா உணவு எடுத்துக்கும் போது சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் எப்படி இப்படி உணவு எடுத்துக்க முடியும்? ஸ்டாண்டர்ட் இருக்கு அவங்களுக்கு அப்படின்றத யோசிச்சாங்க. இன்னொன்னு தனக்கும் கொஞ்சம் சக்திகள்லாம் இருக்குல்ல, அந்த சக்தி கொஞ்சம் பிரயோகிச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சு கோபாஸ் கூட்டு பண்ணாங்க இல்லையா? பசுக்கள் எல்லாம் அந்த செயலுக்காக அவங்க வருத்தப்படுறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பகவான் தான் அல்டிமேட் ஷெல்டர். எல்லா ஆத்மாக்களும் சரணாகதி பண்றது அவங்க கிட்டதான் இல்லைங்களா? அந்த வகையில அவங்களோட பிரேயர்ஸ் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவங்க யார்கிட்ட இருந்து அவங்க வந்திருக்காங்க? பிரம்மா, கர்ப்போதய கஷாய விஷ்ணு இல்லைங்களா? அந்த ஒரிஜினல் நாராயணா அப்படின்றத பாக்குறோம். அப்போ ஓன் ஃபாதர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப வந்துட்டு நீங்க வந்து என்னைய அவசியம் மன்னிக்கணும். ஏன்னா குழந்தைங்க தவறு பண்ணாலும் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க? அந்த தவறை பெருசாக்காம மன்னிச்சிடுவாங்க இல்லையா? சோ மன்னிப்பு கேட்கறாங்க. அதையும் சொல்லி அவங்க கிட்ட இருந்து அவங்க வந்திருக்காங்கன்றதையும் சொல்லி, சரிங்களா? அப்ப இந்த மாதிரி இன்கன்சீவல் அப்பலன்ஸ் ஆஃப் த சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட், அவங்கதான் வந்துட்டு சிறந்தவங்க அப்படின்றது யார் சொல்றாங்க? இப்போ பிரம்மா சிவா, லார்ட் பிரம்மா, லார்ட் சிவா, இவங்க வந்துட்டு பகவானை விட்டு வித்தியாசமானவங்க. அதாவது பகவான் வந்து இவங்களை 2 பேரை விட உயர்ந்தவங்க அப்படின்றது யாரே சொல்றாங்க? பிரம்மாவே இங்க சொல்றாங்க. The reason for the supreme lord's appearance in various species, demigods, இது வாமனன்னா அவதாரம் பண்றாங்க இல்லைங்களா? உபேந்திரனா, அனிமல்ஸா, வராக அவதாரம், இந்த மாதிரிலாம் நிறைய ஸ்பீஷிஸ்ல பகவான் என்ன பண்றாங்க? அவதாரங்கள் எடுக்கிறாங்க. The eternal nature of the pastimes of the supreme personality of Godhead and the temporality of the material world அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது பகவான் வந்து இங்க இந்த பேராகிராஃப் நம்ம என்ன பாக்குறோம்னா, இன்கன்சீவபிள் ஆப்பலன்ஸ் ஆஃப் த சுப்ரீம், அதாவது பகவானோட அந்த அப்பலன்சஸ் குளோரிஃபை பண்ணி பகவான் எப்படி பிரம்மாவிடம் சிவபெருமானைவிடம் உயர்ந்திருக்காங்கன்றத விளக்கம் கொடுத்து பகவானோட இந்த அவதாரங்கள் அதெல்லாம் வந்து குறிப்பிடுறாங்க. தேவர்களாவும் அவதாரம் எடுக்கிறாங்க, அனிமல்ஸாவும் அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் அந்த நேச்சர் ஆஃப் பாஸ்ட் டைம்ஸ் அதெல்லாம் பத்தி அவங்க இங்க குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். எங்க வந்து அந்த அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க? இந்த நிரந்தரம் இல்லாத ஜட உலகத்துல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ பை நோயிங் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், இந்த மாதிரிலாம் பகவானோட நேச்சரை எல்லாரையும் விட சிறந்தவங்க அப்படின்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? இண்டிவிஜுவல் ஸ்பிரிச்சுவல் ஆத்மாக்கள் என்ன பண்ண முடியும்? லிபரேஷன். பகவானோட பாஸ்ட் டென்ஸ் எல்லாம் கேட்கும் போது, பகவான் இப்ப நாமத்தை உச்சரிக்கும் போது நம்மளுக்கு இந்த ஜட உலக சம்பந்தத்துல இருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் யாரோ ஒருத்தவங்க சும்மா அப்படி சொல்லல, இதெல்லாம் பிரம்மா என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களோட ரியலைசேஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பை நோயிங் தி சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இன் ட்ரூத், அவங்களோட உண்மை நிலைப்பாடு, அப்சல்யூட் ட்ரூத் இல்லைங்களா? பகவான் பரம சத்தியம். அந்த நிலைப்பாட்டுல நம்ம பகவானை உணரும் பட்சத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? லிபரேஷன் கிடைக்கும். இந்த ஜட உலகத்துல இருந்து நம்ம அந்த பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம விடுதலையாவோம் அப்படின்றத பிரம்மா வந்து நமக்கு இங்க குறிப்பிடுறாங்க. பகவானை நம்ம அப்சல்யூட் ட்ரூத்தா அவங்களோட உண்மை நிலைப்பாட்டை நம்ம புரிஞ்சுக்கும் போது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்? நல்லபடியா சாஸ்திரத்தை கேட்கவும் நாமத்தை உச்சரிக்கவும் செய்யும் பொழுது, சரிங்களா? பக்தி செயலை நம்மள ஈடுபடுத்திக்கும் போது பரம்பரை மூலியமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். However, both liberation and bondage are unreal. Only from the living entity conditioned outlook that this bondage and liberation are produced. அதாவது இந்த பாண்டேஜ்ல இருக்கும் லிபரேஷன், ஒரு தூய பக்தன் அப்படின்றது என்ன நிலைப்பாடு? முக்திக்கு விரும்புவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா
கண்டிப்பா இல்ல இல்லைங்களா? வைகுண்டம் போகணும், கோலோகம் போகணும் அப்படின்ற விருப்பம் ஒரு தூய்மையான பக்தனுக்கு இருக்குமானா அந்த மாதிரி இருக்காது. என்ன அவங்க நினைப்பாங்க, எங்க இருந்தாலும் கிருஷ்ணரோட உணர்வுல இருக்கணும். அது வைகுண்டத்துல போய் தான், கோலோகத்துல போய் தான் இருக்கணும்ன்றது கிடையாது. எங்க இருந்தாலும் இருக்கும் இடமே வைகுண்டம். அந்த நிலைப்பாட்டுல எந்த லோகத்துல இருந்தாலும் பக்தியில இருக்கணும் பகவான்கிட்ட அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுல தான் அவங்க இருப்பாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? அதுதான் உண்மையாலுமே நம்ம ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல உயர்ந்திருக்கிற ஒரு விஷயம். திங்கிங் தட் த பர்சனல் ஃபார்ம் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா illusory fools rejects his lotus feet and elsewhere to find the supreme self. அதாவது சிலவங்க பகவானோட அந்த ரூபத்து மேல விருப்பம் இல்லாம என்ன பண்ணுவாங்க, ஆத்மாவை அவங்க ஃபோக்கஸ் பண்ணி பகவானோட ஐக்கியமாகணும், ஒன்னா சாயுஜ்ய முக்தி, அதுல அவங்க விருப்பப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் பிரம்மாவோட ரிலேஷன்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் பிரம்மா என்ன சொல்றாங்க, பிரஜ பூமியில ஒரு ஃபுல்லாவோ சரிங்களா, ஏதோ ஒரு விஷயமா ஒரு ஒரு கிரீப்பரா பிறந்தாலுமே ரொம்பவே புண்ணியமான ஒரு விஷயம், பாக்கியம் அப்படின்றத சொல்றாங்க சரிங்களா. அந்த பிரஜ பூமியில பிறக்கிறது ஏதோ ஒரு புல்ல பூண்டோ அந்த மாதிரி பிறக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா ரஜபூமின்றது இந்த ஜட உலகம் அந்த தாத்பரியம் அதுல கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க ரஜவாசிகள், ரஜபூமி எல்லாமே கம்ப்ளீட்டா என்னது பகவானோட கோலோகம் அந்த நிலைப்பாடு தான் இல்லைங்களா. ரஜவாசிகள்லாம் இந்த அவங்கெல்லாம் கிருஷ்ணா அவ்வளவுதான், வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு வேதங்கள் இந்த சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு எல்லாம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ண எந்த நிலைப்பாட்டுக்கு வருமோ அந்த நிலைப்பாட்டுல அவங்க இருக்காங்க இல்லைங்களா. அதனால பிரஜபூமி பிரஜவாசிகள்லாம் ரொம்ப உயர்ந்தவங்க. அந்த வகையில அந்த இடத்துல ஒரு ஃபுல்லாவோ ஒரு கிரீப்பராவோ இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டு பிரம்மா சொல்றாங்க. அதே மாதிரி நாட் பிரிசன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். இந்த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் ஒரு ஜெயில் இல்லைங்களா. பிரபுபாதா அடிக்கடி இது குறிப்பிட்ட ஒரு விஷயம். இது நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் ரொம்ப என்ஜாய் பண்ற ஒரு உலகம்னு, ஆனா இது ஒரு ஜெயில் அப்படின்றதான் குறிப்பிடுவாங்க. அந்த வகையில ஞானியும் யோகியும் கூட பிரஜ பூமியை பார்த்து என்ன பண்ணுவாங்களாம், பராமைப்படுவாங்களாம். அங்க கிருஷ்ண பக்தியை பார்த்து எல்லாரும் பண்றதை பார்த்து. அந்த அதர் ஹேண்ட் எனி ஹோம் வித்தவுட் ஏ கனெக்ஷன் டு லார்ட் கிருஷ்ணா. அப்ப இப்ப நம்மளும் நம்ம வீட்டை என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ணா பகவானை நம்ம முன்னிலை வச்சு நம்மளோட வாழ்க்கை நம்ம வாழணும். அந்த மாதிரி இருந்தா இந்த இந்த வீடும் நம்ம இருக்கிற இந்த இடமும் என்ன ஆகும், அது கோலோகம் தான், பிருந்தாவன் தான். ஆனா அந்த மாதிரி இல்லாம நம்ம கிருஷ்ணரை முன்னிலை வைக்காம நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா இது ஒரு ஜெயில் அப்படின்றத பாக்குறோம். பிரம்மா ஆஃபர்ட் ஹிஸ் ஹோல் செல்ஃப் அட் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட். இந்த மாதிரி பிரேயர்ஸ் சொல்லி பிரம்மா அவங்களே சரணாகதி பண்ணிக்கிறாங்க பகவான் கிட்ட அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் அவங்க பகவான வலம் அவங்களோட லோகத்துக்கு அவங்க போறாங்க அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா. இதெல்லாம் தான் பிரம்மாவோட பிரேயர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்களை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரம்மா அவங்களோட லோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் என்ன பண்றாங்க, மறுபடியும் இப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு, கவுலா வந்தாச்சு. உடனே அவங்க கிட்ட எப்பயும் போல இந்த இதெல்லாம் இருந்தது இல்லையா, அவங்க மேகத்துல போய் மறைஞ்சிருந்தது, அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகமே வராத மாதிரி அந்த இல்லூஷன் எனர்ஜி மூலியமா அவங்க மறக்க வச்சிடுறாங்க. அப்ப மறுபடியும் எப்பயும் போல இவ்வளவு நேரம் அவங்க என்ன அந்த கண்டினியூட்டி அதுல இருந்தே வருது. இப்பதான் கிருஷ்ணர் எங்க போனாங்க, இப்ப திரும்பி அவங்கள பாத்துட்டாங்க, நீ இல்லாம எங்களால சாப்பிட கூட முடியல அப்படின்னு சொல்லி அதுல இருந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. அப்ப உடனே வா வா சாப்பாடெல்லாம் எடுத்துக்கோ நீயும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கிருஷ்ணர் அந்த அகாசுர டீமன் அவங்க வதம் பண்ணாங்க இல்லையா, அந்த டீமனோட அந்த ஸ்னேக் அதோட தோலை காமிக்கிறாங்க. உடனே அதை பார்த்த உடனே இவங்க எல்லாம் கிருஷ்ணர் அந்த பாம்பை அழிச்சாங்கன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா. அந்த வகையில பால்ய ஏஜ் அப்படின்றது என்ன அப்படின்னா 1 to 5 years வரைக்கும், அது பௌகண்டா அப்படின்றது 6ல இருந்து 10 வரைக்கும் சரிங்களா. இது வரைக்கும் பால்ய வயதுல இருந்தாங்க பகவான். இப்ப பௌகண்டா இந்த நிலைப்பாட்டுக்கு பகவான் வராங்க 6ல இருந்து 10 வயசு வரைக்கும். இப்பதான் என்ன ஆகும்னா அவங்க அவங்க அம்மாட்ட போயிட்டு கேட்பாங்க, யசோதம்மாட்ட, நான் கன்றுகள்லாம் நான் மேய்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஆனா நீ குட்டியா இருக்க, நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இல்ல நான் இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டேன், நான் போறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
உடனே வந்து சரின்னு சொல்லுவாங்களாம். அவரும் பார்த்தா அவங்க யசோதம்மா வந்துட்டு அவங்களுக்கு சப்பல் கூட கொடுப்பாங்களாம். உடனே வந்து நான் சப்பல் போட்டுக்க மாட்டேன், எல்லா கவுசுக்கும் சப்பல் கொடுத்தாதான் நானும் போட்டுக்குவேன் அப்படின்னு வாங்கலாம். உடனே யசோதம்மா சொல்லுவாங்களாம், 9 லட்சம் பசு இருக்கே, எல்லாத்துக்கும் சப்பல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து பசுக்கள்லாம் சப்பல் போடல, நானும் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுக்களை ஓட்டிட்டு போனாங்க. ஆனா இதை வந்து பசுக்கள் தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ணர் போற பாதையில எல்லாம் அது நைட்டே போய் என்ன பண்ணிருக்குமா, எல்லா பசுவும் நல்லா நடந்து நடந்து அந்த மண்ணெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே பஞ்சு மெத்த மாதிரி மெது மெதுன்னு ரொம்ப நைஸான மணலா அது வந்து ஆக்கி வச்சுப்பேன். ஏன்னா கிருஷ்ணனோட பாதம் வந்து நோகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசுக்களும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த பௌகண்டா ஏஜ்ல தான் அந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸ்லாமும் நடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி சுகதேவ் கோஸ்வாமி வந்துட்டு நெரேட் பண்றாங்க இந்த சாப்டர். அதுக்கப்புறம் கோபிஸ்லாம் எல்லாரோட வீட்லயும் யாரு இருந்தா அப்போ கிருஷ்ணர் இருந்தாங்க இல்லையா, பிரம்ம இந்த லீலை பண்ணப்போ அப்போ வந்துட்டு எல்லாரோட வீட்லயும் கிருஷ்ணர் இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து தன்னோட பிள்ளைங்க மேல இருக்கிற அன்பை விட அதிகமா கிருஷ்ணன் மேல எப்படி அன்பை காமிச்சாங்கன்றதுதான் அடுத்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப பிரேமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. உங்களால ஸ்லோகங்களோட இந்த டிரான்ஸ்லேஷன் இல்ல டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிக்க முடியுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அவங்க இல்லைன்னா நான் வாசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. அவசியம் பிரபுஜி, ஒரு தடவை அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி. ஓகே, அவங்க இதுல கால்ல இல்லைன்னு நினைக்கிறேன். மல்லிகா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க பிரபுஜி, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம். மல்லிகா மாதாஜி ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. 1ல இருந்து 5 மாதாஜி? மாதாஜி 1ல இருந்து 5 வரைக்கும். ஓகே மாதாஜி. ஸ்ரீ பிரம்மோவாச்ச நௌமுட்யதே பிரபுஷே தடித்தம்பராய உஜ்ஜாவதம் சபிரபிச்ச லசன்முகாய வன்யஸ்ரஜே கவல வேத்ர வீஷண வேணு லக்ஷ்ம ஸ்ரீயே மிருதுபதே வசுபாங்கஜாய. மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவன் கூறினார், போற்றுதற்குரிய பகவானே, நீரே முழுமுதற் கடவுளும் வணங்குதற்குரிய தெய்வமும் ஆவீர். அதனால் உம்மை மகிழ்விப்பதற்காக எனது பணிவான வந்தனங்களையும் பிரார்த்தனைகளையும் உனக்கு நான் அர்ப்பணிக்கின்றேன். ஓ ஆயர்குல தலைவனின் மைந்தனே, வானில் தவழும் மேகத்தினை போல் உமது உன்னத உடல் கருநீல வண்ணமுடையதாக இருக்கின்றது. நீர் அணிந்திருக்கும் ஆடையோ மின்னலை போன்று ஒளி வீசுகின்றது. உமது முகத்தின் எழில் உமது செவிகளில் தொங்கும் குன்றிமணி குண்டலங்களினாலும் தலையில் சூடியிருக்கும் மயிலிறகினாலும் மேலும் அதிகரிக்கின்றது. வனத்திலுள்ள மலர்களினால் ஆன மாலையினை அணிந்து கொண்டு நிலைமேய்க்கும் கோளினையும் ஊதும் கொம்பு மற்றும் புல்லாங்குழலினையும் ஒரு கவளம் உணவினையும் நீர் உமது கரங்களில் ஏந்தி கொண்டு மிக்க அழகுடன் காட்சி தருகின்றேன். பதம் 2. அஸ்யாபிதே வபுஷோ மத்தனுக்ரகஸ்ய ஸ்வேச்சாமயஸ்ய நதுபூதமயஸ்ய கோவேபி நேசே மஹித்வ அசிதும் மனசாந்தரேன சாக்ஷாத் தனவலகிம் உதாத்திய சுகானுபூதேஹே. மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, உமது பக்தர்களின் இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக தோன்றி எனக்கு கருணை காட்டியிருக்கும் உமது உன்னத உடலின் சக்தியினை அளவிடுவதற்கு என்னாலோ அல்லது பிறராலோ நிச்சயம் முடியாது. எனது மனம் உலகிலிருந்து முற்றிலும் விலகியிருந்த போதிலும் கூட என்னால் உமது சுய வடிவத்தினை அறிந்து கொள்ள முடியவில்லை. பிறகு என்னால் எவ்வாறு நீர் உமக்குள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஆனந்தத்தினை அறிய முடியும்? பதம் 3. ஞானே பிரயாசம் உதபாசிய நமந்த ஏவ ஜீவந்தி சண்முகரிதாம் பவதீய வார்த்தாம் ஸ்தானே ஸ்மிதா ஸ்ருதிதாம் தனுவாங் மனோபீர் ஏ பிராயசோ சிதோபி அசிதைஸ்திரிலோக்யாம். மொழிபெயர்ப்பு. யாவர் தமது நிலைநிறுத்தப்பட்ட சமுதாய நிலைகளில் இருக்கும் பொழுதே யூக அறிவு முறைகளை தூக்கி எறிந்துவிட்டு தமது உடல் உள்ளம் சொல்லுடன் அனைத்து மரியாதைகளையும் உமக்கும் உமது செயல்களுக்கும் அர்ப்பணித்து உம்மாலும் உமது தூய பக்தர்களாலும் அருளி செய்யப்பட்ட சரிதங்களிடத்து தமது வாழ்வினை ஒப்படைக்கின்றனரோ அவர்கள் உலகங்களிலும் அவராலும் வெல்ல முடியாதவராக நீர் இருந்த போதிலும் உமது
மேலாண்மையினை நிச்சயம் வெல்வர். பதம் 4. ஸ்ரேயஸ்ருதிம் பக்தி உதஸ்ய தேவிஹோ விசந்தியே கேவல போதஸ் லப்தயே தோபாம் அசௌ கிளேசல ஏவ சிஷ்யதே நான்யத் யதா ஸ்தூல துஷால காதீனாம். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, உமக்கு செய்யும் பக்தி தொண்டே ஆத்ம உணர்வு பெறுவதற்கான சிறந்த வழியாகும். யாரேனும் ஒருவன் இப்பாதையினை புறக்கணித்து யூக ஞானத்தினை வளர்ப்பதில் ஈடுபடுவான் என்றால் அவன் மிகுந்த தொல்லைக்கு ஆளாவதோடு தான் விரும்பிய பலனையும் அடைவதில்லை. வெறும் உமியை குத்துபவனுக்கு அரிசி கிடைக்காதது போல கற்பனா யூகம் செய்பவனால் ஆத்ம உணர்வு பெற முடியாது. அவன் அடையக்கூடியது துன்பம் ஒன்றே ஆகும். பதம் 5. புரேக பூமன் பகுவோபி யோகினஸ் விதேகா நிஜகர்ம லப்த்யா விபுத்திய பக்தைவ ததோபநீதயாம் பிரபேதிரே யோச்சுத தேகதீம் பராம். மொழிபெயர்ப்பு. எல்லாம் வல்ல பகவானே, இவ்வுலகில் பல யோகிகள் தமது முயற்சிகள் அனைத்தையும் உமக்கு ஈடுபடுத்துவதோடு தங்களது அரசியல்களை நம்பிக்கையுடன் நிறைவேற்றியும் பக்தி தொண்டு என்னும் நிலையினை அடைந்தனர். உம்மை பற்றி கேட்டல், ஜெபித்தல் என்னும் முறைகளினால் நிறைவு செய்யப்பட்ட பக்தி தொண்டின் மூலம் அவர்கள் உம்மை உணர்ந்தனர் என்பதோடு குற்றமற்றவரே, அவர்களால் உம்மை எளிதில் சரணடைந்து உமது உயர்ந்த இருப்பிடத்தை அடையவும் முடிந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸ்லோகம்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கும் இல்லைங்களா? ரொம்ப வந்துட்டு அந்த டியூனோட அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஓகே, இப்ப நம்ம வந்துட்டு ரியலைசேஷன் ஆஃப் ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி கர்ப்போதய கஷாய விஷ்ணு. அவங்களோட நாபிலேருந்து லோட்டஸ் ஸ்டெம் வருது, அது லோட்டஸ் வருது. அதுல ஃபர்ஸ்ட் பிரம்மாவை பகவான் வந்து உருவாக்குறாங்க. அவங்க வந்து இந்த உலகங்கள்லாம் சிருஷ்டி பண்றாங்கன்றத பாக்குறோம். சோ பகவானால் உருவாக்கப்பட்ட முதல் லிவிங் என்டிட்டி, அவங்களோட ரியலைசேஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ அந்த நிலையில நம்மளும் வந்து நல்லபடியா புரிதல் நமக்கும் ஏற்படணும் அப்படின்ற வேண்டுதல் நம்ம ஆரம்பிக்கலாம். இப்ப பிரம்மா பகவான் சொல்றாங்க, ஒன்லி வர்ஷிப்பபிள் லார்ட். பகவான் வழிபாடு அப்படின்றது பகவானுக்கே உரித்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா வேற நம்ம வந்து திருப்தி பண்ணோம்னா மரமே செழிப்பா இருக்கும். அந்த மாதிரி நம்ம பகவானுக்கு வழிபாடு பண்ணோம்னா எல்லா தேவர்களும் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, எல்லாமே பரிபூர்ணமா திருப்தியோட இருக்கும் அப்படின்றதான். சரிங்களா? அந்த வகையில ஒன்லி வர்ஷிப்பபிள் லார்ட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். therefore I offer my humble obeisance and prayers just to please you. பகவானே ப்ளீஸ் பண்றதுக்காக பிரேயர்ஸ் வந்து பிரம்மா வந்து கொடுக்குறாங்கன்றத பாக்குறோம். ஃபர்ஸ்ட் அவங்களோட ரூபத்தை வர்ணிக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்துட்டு பகவானை வந்துட்டு நம்ம தியானிக்கணும்னாலே நம்மளுக்கு அவங்களோட ரூபம் அவசியம் தேவை இல்லைங்களா? அப்பதான் நம்மளால தியானிக்க முடியும். அந்த வகையில பகவானை வந்து அவங்களோட ரூபத்தை அவங்க வர்ணிக்கிறாங்க. அது இப்ப எப்படி இருக்காங்க? தேவர்களும் பார்த்து ஏங்கக்கூடிய ஒரு ஏங்கக்கூடிய ஒரு ரூபம் தான் பகவான் கிருஷ்ணர் ரூபம் இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற ஒரு தரிசனமும் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற ஸ்ரீரோதய கஷாய விஷ்ணு. ஏதாவது அவங்களுக்கு வேணும்னா அவங்க ஸ்ரீரோதய கஷாய விஷ்ணு கிட்ட போயிட்டு அவங்க பிரேயர்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம பாக்குறோம். ஆனா அவங்களுக்குமே வந்து தேவர்களுக்குமே கிருஷ்ணரா அவங்கள பார்க்க அவங்களோட விரஜவாசிகள், ஏன்னா இப்பயும் நம்ம பார்த்தோம் பாருங்க, ஞானி யோகி அவங்க எல்லாம் கூட பார்த்து பராமரிப்படுற ஒரு விஷயம் தான் விரஜவாசிகள், விரஜபூமின்றது. அந்த வகையில ரொம்ப கிருஷ்ணர் ரூபத்துல அவங்களோட இருக்கிறதுல எல்லாருமே, இது நம்ம பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? விஸ்வரூப தரிசனத்துல பகவான் சொல்லியிருப்பாங்க, தேவர்களுமே வந்துட்டு கிருஷ்ணரா வந்து பாக்குறது அப்படின்றது ரொம்பவே ஈஸியானது கிடையாது, அவங்களுமே இதுல பாக்கிறதுக்கு ஏங்குவாங்கன்றது நம்ம பாக்குறோம். அந்த வகையில இப்போ பிரம்மா வந்து என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை வந்து பாக்குறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க வந்து அவங்களோட ரூபத்தை கௌஹட் பாயா எப்படி இருக்காங்க, ஒரு மாடு மேய்க்கும் இடைச்சிறுவனா எப்படி இருக்காங்கன்றத நம்ம இங்க பார்க்க போறோம். சங்கச்சக்கர கதாதாரினா அதுக்கு ஒரு வர்ணனை உண்டு இல்லைங்களா? அதே மாதிரி விஸ்வரூபம்னா அதற்கு ஒரு வர்ணனை உண்டு. அந்த வகையில ஒரு கௌஹட் பாய் அப்படின்போது அவங்களோட வர்ணனையை இங்க பிரம்மாவோட பிரேயர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓ சன் ஆஃப் த கிங் ஆஃப் த கௌஹட் பாய், நந்தகோபரோட பிள்ளை இல்லைங்களா? அதை எங்க சொல்றாங்க, ஒரு டிரான்சென்டென்டல் பாடி இஸ் டார்க் ப்ளூ. நம்மளும் அப்படியே அந்த நிலைப்பாட்டுக்கு வருவோம். சரிங்களா? அந்த பிரம்மா எப்படி வர்ணிக்கிறாங்களோ அதை நம்மளும் பக்கத்துல இருந்து கேட்டுக்கலாம். அந்த வகையில அவங்களோட நிறம் எப்படி இருக்கு, திருமேனியோட நிறம் டார்க் ப்ளூல இருக்கு. லைக் நியூ கிளவுட், நல்லா மழை பெய்ய போறப்ப மேக கூட்டம் அப்படியே எப்படி இருக்கும்
அந்த மாதிரி அவங்களோட கலர் இருக்கு. யுவர் கார்மெண்ட் இஸ் பிரில்லியன்ட் லைக் லைட்னிங். அவங்களோட அந்த வஸ்திரம் அது வந்து நல்லா மின்னல் இது அந்த இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிரகாசமா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னது கார்மெண்ட்ஸ் அப்படின்பதே எல்லோ கலர் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா. அப்புறம் the beauty of your face is enhancing by your குஞ்சா இயரிங்ஸ். அவங்களோட ஃபேஸே ரொம்ப அழகுதான் இல்லைங்களா. தாமரை போல கண்கள், அப்புறம் இதழ்கள் நம்ம பாக்குறோம். அதெல்லாம் இன்னும் அதிகமா அழகு சேர்க்கிற விதமா என்ன இருக்கு அப்படின்னா அவங்களோட குஞ்சா இயர்ரிங்ஸ் வந்து இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அந்த பீகாக் ஃபெதர் ஆன் ஹிஸ் ஹெட், அந்த இதுல சிரசுல என்ன இருக்கு, பீகாக் ஃபெதரும் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நிறைய காட்டு பூக்கள்லாம் வச்சு இலைகள்லாம் வச்சு செய்யப்பட்ட மாலையை அவங்க அணிஞ்சிருக்காங்கன்றத பாக்குறோம். சரிங்களா. இப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து அவங்க கிட்ட இருக்கு. ஹெட்ரிங் ஸ்டிக், அப்புறம் அந்த மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு குச்சி வச்சிருப்பாங்க இல்லையா அது, அதுக்கப்புறம் ஃப்ளூட்டு, இதெல்லாம் வந்து அவங்க வச்சுட்டு கையில வந்து என்ன வச்சிருக்கிறாங்க, ஒரு பவுல்ல வந்து ஃபுட்டு, அன்னம், மேக்சிமம் தயிர் சாதம்னு சொல்லுவாங்க. சரிங்களா. நம்மளாம் தயிர் சாதம் நிறைய சாப்பிடுவோம் இல்லையா விருப்பப்பட்டு. அந்த ஒரு கர்ட் ரைஸ் தான் பகவான் தன்னோட அந்த பவுல் வந்து வச்சிருக்காங்க. மாதாஜி கிண்ணத்துல வச்சு வச்சிருக்காங்களா, கையிலேயே சும்மா வச்சிருக்காங்க? கிண்ணத்துல. கிண்ணத்துல. ஆமா ஆமா. சரிங்களா. அந்த மாதிரி வச்சுட்டு அழகா பகவான் வந்து இருக்கிறத பிரம்மா என்ன பண்ணிருக்காங்க, வர்ணிச்சிருக்காங்க அப்படின்றத பாக்கணும். இத இப்ப நம்மளும் வந்து அதே மாதிரி பகவான் வந்து நம்ம வந்து இமேஜின் பண்ணி பாக்கணும். இப்படி பண்ணும்போது நமக்கு இந்த ஜட உலக இந்த அனர்த்தங்கள் எதுவும் நம்ம கிட்ட வராது. பகவானோட திருமேனியை நம்ம நினைக்கும் போது நம்மளுக்கு பியூரிபிகேஷன் நம்மளோட ஹார்ட்ல ஏற்படும். அப்ப இந்த பிரேயர்ஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை நம்ம நினைச்சிட்டே இருக்கணும். அப்படியே புதுசா ஃபார்ம் ஆன கிளவுடு, அதுல வந்துட்டு அந்த லைட்னிங் மாதிரி பிரகாசமா அந்த எல்லோ கலர் தோத்தி போட்டுட்டு தலையில பீகாக் ஃபெதர் வச்சுக்கிட்டு குஞ்சா இயரிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் வந்து ஃப்ளூட் அது வந்து இடுப்புல வச்சிருக்காங்க நம்ம நினைச்சுக்கலாம். சரிங்களா. ஃப்ளூட் வச்சிருக்காங்க, அப்புறம் பீகாக் ஃபெதர் வச்சிருக்காங்க, அப்புறம் வந்து கையில வந்து தயிர் சாதம் வச்சிருக்காங்க, அப்புறம் குச்சி வச்சிருக்காங்க. மாடு மேய்க்க வீடு மாதாஜி இப்ப நான் துவாரகா போயிருந்தேன் மாதாஜி. அங்க கிருஷ்ணர் அவ்வளவு அழகா இருக்காரு மாதாஜி. அப்படிங்களா. இதுல வந்து துவாரகால வந்து கருப்பு கலரா இருக்காரு, ஒயிட்டா இருக்காரு மாதாஜி. நகை அவ்வளவு நகை போட்டிருக்காரு. அப்படியே கண்கொள்ளா காட்சி. எத்தனை கண்ணுக்குள்ள எவ்வளவு நம்ம புகுத்தணும்னு தெரியல, அப்படி அழுகையா வருது. என்ன பண்றதுன்னு தெரியல. கூட்டம் வேற. 2 இடத்துல 5 இடமும் போய் பார்த்துட்டு வந்தேன். பஞ்சத்வாரகாவும் அவ்வளவு அழகு மாதாஜி. அந்த மனசுக்குள்ள வச்சுக்கவே முடியல. கிருஷ்ணா அப்படியே நீ மனசுக்குள்ள இரு அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தேன் மாதாஜி. கருப்பு கலர். அது கிருஷ்ணர் வந்து ராஜா, துவாரகைன்னா அரசர் அந்த ரூபத்துல. ஆமா, மன்னர். நிறைய நகை போட்டு நல்லா இருக்காரு மாதாஜி. இங்க பிருந்தாவனம் மாதிரி இல்ல மாதாஜி. அதான் மாதாஜி. அப்ப உங்களுக்கு சூப்பரா பகவான் தரிசனம் கொடுத்திருக்காங்க. அதையே அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க மனசுல. நீங்க சொல்ல எனக்கு அப்படியே அது மனசுல வருது மாதாஜி. ஆமா, அதையே நினைச்சுக்கிட்டே இருந்தாலே போதும் மாதாஜி. நம்ம 5 துவாரகை போயிட்டு வந்திருக்கீங்க. பஞ்சத்வாரகா 5 துவாரகை நல்லபடியா நினைச்சு பார்த்தா நம்ம நேரமே பத்தாது. இன்னும் வந்துட்டு தேவைப்படும் மாதாஜி. டைட்டா அப்படியே போயிட்டு எல்லாம் கூட்டமான கூட்டம் மாதாஜி. புரட்டாசி மாசம் பௌர்ணமி நல்ல கூட்டம் இருந்தாலும் பகவான் நல்லா காமிச்சு கொடுத்தாரு மாதாஜி. படத்துக்குள்ள எவ்வளவு பூத்த முடியுமோ பூத்திட்டு வந்திருக்க மாதாஜி. இப்ப நீங்க சொல்ல எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டே இருக்கு. கண்டிப்பா மாதாஜி. அது அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க அந்த எண்ணம். அது அப்படியே மறக்காம ஞாபகத்துல வச்சுக்கோங்க அந்த ரூபத்தை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். உங்களுக்கு நல்லபடியா போயிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் நிறைய ஸ்தலங்களை ஹரே கிருஷ்ணா. ஓகே. அப்புறம் இங்க நம்ம 2வது ஸ்லோகம் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல பிரம்மா என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். I nor anyone can estimate the potency of this transcendental body of yours. இப்போ வந்து பிரம்மா வர்ணிச்சிருக்காங்க இல்லைங்களா, இந்த ரூபத்தை எடுத்துக்கிறது அப்படின்றது சாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இல்லை இல்லைங்களா. which has shown such mercy to me and which appears just to fulfill the desire of your pure devotee. ஏன்னா பிரம்மாவுக்கும் அந்த ஆசை இருந்திருக்கு இல்லைங்களா. அப்போ பகவான் எப்பயுமே பியூர் டிவோட்டிஸோட ஆசை. ஏன்னா பியூர் டிவோட்டிஸ் பகவான் ரிலேட்டடா தான் ஆசைப்படுவாங்க. ஜட உலக ஆசைகள் அவங்க கிட்ட இருக்காது, பகவான் ரிலேட்டடா ஆசைப்படுவாங்க. அது எல்லாமே பகவான் நல்லபடியா அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. பகவானை தவிர வேற எதையும் பியூர் டிவோட்டிஸ்க்கு தெரியாது. பகவானுக்கும் பியூர் டிவோட்டிஸ் மேல அவ்வளவு அலாதியான அன்பு, அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவாங்கன்றது நம்ம பாக்குறோம். நிறைய விஷயத்துல பாத்துருக்கோம் இல்லைங்களா. அந்த வகையில அவங்களும் வந்து நிறைவேற்றுறாங்கன்றத பாக்குறோம்.
இப்போ அவங்களோட மனம் எப்படி இருக்கு? இந்த மெட்டீரியல் அஃபேர்ஸ்ல இருந்து கம்ப்ளீட்டா வித்ட்ரா ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பகவானை பரிசுத்து வேற பாத்துருக்காங்க இல்லையா? அப்ப இந்த மெட்டீரியல் அஃபேர்ஸ் அந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து முழுமையா அவங்களோட மனம் வந்து விலகி இருக்குன்றத சொல்றாங்க. ஐ கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பர்சனல் ஃபார்ம். இப்படி இந்த நிலைப்பாட்டுல கம்ப்ளீட்டா மெட்டீரியல் விஷயத்துல இருந்து விலகி இருக்க, ஆனாலும் உங்களோட பர்சனல் ஃபார்ம் என்னால முழுமையா, இப்ப பிரேமா மாதாஜி கூட சொன்னாங்க இல்லைங்களா, முழுசா எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் மனசுல நிலை நிற்கணும்னு. அந்த மாதிரி இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஐ கேனாட் அண்டர்ஸ்டாண்ட் யுவர் பர்சனல் ஃபார்ம் அப்படின்றது சொல்றாங்க. தென் ஹவு could I possible understand the happiness? இப்போ பகவானோட ரூபமே நம்மளுக்கு வந்து மனசுல வந்துட்டு முழுமையா எடுத்துக்கிறதுக்கு சிரமமா இருக்குன்னா, பகவானோட அந்த டிரான்ஸ்லெண்டல் பிளிஸ், அவங்க வந்து ஆத்மாராமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உள்ளுக்குள்ளேயே அவங்க வந்து அந்த பிளிஸ்ஃபுல்னஸ், அந்த ஏன்னா சச்சிதானந்தம், அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் ரூபமே நமக்கு வந்துட்டு கன்சீவ் பண்றதுக்கு சிரமமா இருக்குன்னா, அந்த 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 பரமானந்தம் அதை வந்து எப்படி நான் வந்து புரிஞ்சுப்பேன் அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க. could I possible how could I possible understand the happiness you experience within yourself அப்படின்றத இங்க சொல்றாங்க. Those who even while remaining situated in their established social position thrown away the process of speculative knowledge and with their body, words and mind. நிறைய இந்த மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? அது பொதுவா அர்ஜுனர் என்ன பண்ணாங்க, இந்த எல்லாரும் வந்துட்டு இறந்து போயிடுவாங்களே, எதனால போர்ல வந்து நிறைய வந்துட்டு லாஸ் ஆகும், பாபம் வந்து சேரும், அப்புறம் வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், இப்படிலாம் நினைச்சு ஒரு குழப்பம் ஏற்படுதுங்களா? அந்த மாதிரிதான் நம்மளுக்கு பொதுவா நம்மளுக்கு குழப்பங்கள் ஏற்படும். எதனால? இந்த உடல் இது ஆக்டிவிட்டிஸ், வேர்ட்ஸ், மைண்ட் மூலியமா இல்லைங்களா? அதான் இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆல் ரெஸ்பெக்டிவ் டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் யுவர் personalities and activities, dedicating their lives to this narration, which are vibrated by you personally, by pure devotees, certainly conquer your lordship. ஆனா வந்துட்டு நம்ம வந்து இதுல என்ன, இந்த பிரேயர்ல நம்மளுக்கு வந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, ஸ்பெகுலேஷன்லாம் இருந்ததுன்னா நம்மளால பகவானை பரிபூர்ணமா நம்மளால உணர்றது சிரமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பியூர் டிவோட்டிஸால பகவானை கான்கயர் பண்ண முடியும். அந்த வகையில ராதாராணி பகவானே வந்து அவங்க வந்து அட்ராக்ட் பண்ணிருக்காங்க. ஆல் அட்ராக்டிவ் கிருஷ்ணானாலே ஆல் அட்ராக்டிவ், எல்லாரையும் வசீகரிக்கக்கூடியவங்க. ஆனா அவங்களே வசீகரிச்சது யாரு? ராதாராணி, அவங்களோட பக்தி இல்லைங்களா? அதே மாதிரி யசோதம்மா அவங்களை வந்து கட்டி போட்டிருக்காங்க வரல்ல. அப்படின்போது பியூர் டிவோட்டிஸ் என்ன பண்ண முடியும்? பகவானை வெல்ல முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனா வந்து மத்த யாரும் you are otherwise unconquerable by anyone within the three worlds. ஆனா இந்த மூவுலகல்ல பியூர் டிவோட்டிஸ் தவிர வேற யாரும் பகவானை அவங்க கட்டுப்பாட்டு கொண்டு வர முடியாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். My dear Lord, devotional service unto you is the best path for self-realization. நம்ம ஆத்ம நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும், நம்ம கண்டிப்பா வரணும் இல்லையா? ஆத்ம நிலைப்பாட்டுக்கு நம்ம கண்டிப்பா வரணும். ஏன்னா போன வாரம் நம்ம பார்த்த பிரேயர்ஸ்ல இந்த சரீரம் மண்ணோட மண்ணா போக போகுது, இயற்கையோட கலக்க போகுது. ஒரு பென்சில், ஒரு லேப்டாப், ஒரு டேபிள், அந்த மாதிரி அச்சித்த விஷயமா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? உயிரற்ற ஜட விஷயங்கள். அது மாதிரிதான் நம்மளோட சரீரமும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எதுதான் உயர்ந்தது? நமக்குள்ள உள்ள அந்த ஆத்மா தான் உயர்ந்தது அப்படின்னு தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நம்ம இந்த ஆத்ம உணர்வை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும்? உணரணும். அப்படின்னும் போது அதை எப்படி நம்ம உணர முடியும்? நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளால உணர முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப டிவோஷனல் சர்வீஸ் unto you is the best path for self realization. யார் ஒருத்தவங்க முக்தி அடையணும், பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில வரணும் அப்படின்னு விருப்பப்படுறோமோ, நம்ம ஆத்ம நிலைப்பாட்டை நம்ம உணர்றதுக்கு கண்டிப்பா பக்தி மூலியமா நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோம். இஃப் someone gives up that path and engages in the cultivation of speculative knowledge, இதை விட்டுட்டு ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ், இந்த மன சஞ்சலம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களால என்ன பண்ண முடியாது? செல்ஃப் ரியலைசேஷன் அடைய முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அது எப்படின்னா, இதுல ஒரு உதாரணமும் நம்ம பாக்குறோம். ஒரு தவுடுல இருந்து நம்ம வந்துட்டு ஏதாவது இது எடுக்க முடியுமா? கிரெயின்ஸ் நம்மளால எடுக்க முடியுமானா கிடையாது இல்லைங்களா? தவுட்ல இருந்து வராது. அந்த மாதிரிதான் நம்மளோட ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நம்மளால செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது நம்மளால உணர்றது சிரமமா இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் 5வது பிரேயர்ஸ்ல, ஓ அல்மைட்டி லார்ட், in the past many yogis in this world achieved that platform by devotional service. அப்ப டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னா நம்மளால செல்ஃப் ரியலைசேஷன் அடைய முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுக்கு முன்னாடி உள்ளவங்களை நம்ம பார்க்கணும். நாரதர், வியாசர், அசித்தலர் இதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க? அவங்க எல்லாருமே டிவோஷனல் சர்வீஸ். பிரகலாத் மகாராஜர் பியூர் டிவோட்டிஸ்,
எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, டிவோஷனல் சர்வீஸ் பண்ண அவங்களுக்கு செல்ஃப் ரியலைசேஷன் ஏற்பட்டதுன்றதை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. சோ நம்ம அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த நாமத்துல ருச்சி வரல, பக்தியில ஈடுபாடு வரல அப்படின்னா நம்ம அனர்த்தங்கள் இன்னும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதுல இருந்து நம்மள விடுவிச்சுக்கிட்டு, நம்ம இதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் அச்சீவ் பண்ணிருக்காங்களே, நம்மளால முடியல, நம்மளுக்கு நாமத்துல ஏன் ருச்சி வரல, நம்மளுக்கு ஏன் இன்னும் பக்தியில ப்ராக்ரஸ் ஆகல, அப்ப நம்ம கிட்ட இன்னும் அனர்த்தங்கள் இருக்கா, சரி நம்ம அதை விலக்கிட்டு இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம செய்யணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்மள தயார்படுத்திக்கிட்டே வந்தோம்னா நம்மளால என்ன பண்ண முடியும், டிவோஷனல் சர்வீஸ் மூலமா பகவானை உணர முடியும். அப்ப இங்க அதான் நம்ம பாக்குறோம். Past many yogis in this world achieve the platform of devotional service by offering all their endeavor unto you அப்படின்றத பாக்குறோம். என்டிவர்ன்றது டிவோஷனல் சர்வீஸ், பகவானை அடையணும் அப்படின்னு செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா, முயற்சிகள். இந்த ஜட உலகத்துல ஏதாவது ஒன்று அடையணும்னா நம்ம என்டிவர் பண்றோம், முயற்சிகள் செய்யறோம் இல்லைங்களா. அதே மாதிரி யோகிகள்லாம் என்ன பண்ணாங்க, அந்த செல்ஃப் ரியலைசேஷனுக்கு வரணுன்றதுக்காக அவங்க என்டிவர் பண்றாங்க. அப்ப அந்த என்டிவர்லாம் பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கும் போது faithfully carry out their prescribed duties, நம்மளோட கடமையோட சேர்த்து நம்ம பக்தியிலயும் நம்ம நல்லபடியா இருக்கும்போது, நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம நல்லபடியா பண்ணும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை புரிஞ்சுக்க முடியும், செல்ஃப் ரியலைசேஷனுக்கு நம்மளால வர முடியும். அப்ப இது மாதிரி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க, நம்மளும் வரணும். நமக்கு வரலன்னா நம்ம எங்கேயோ தப்பு பண்றோம்னு அர்த்தம். அப்ப நம்ம அதை சரி பண்ணிக்கணும். அப்ப ஹியரிங் அண்ட் சாண்டிங் கண்டிப்பா நம்மள என்ன பண்ணும், செல்ஃப் ரியலைசேஷனுக்கு கொண்டு வரும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மாவோட பிரேயர்ஸ்ல நம்ம அதான் தெரிஞ்சுக்கிறோம். சோ இங்க என்ன சொல்றாங்க, could easily surrender to you and achieve your supreme abode. அப்ப யார் ஒருத்தவங்க நல்லபடியா டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்களோ, அவங்க பகவான்கிட்ட சரணாகதி பண்ணாங்களோ, அவங்க பகவானை அடைய முடியும்ன்றதை நம்ம பாக்குறோம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ஜனகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா, 6th ல இருந்து 10 ஸ்லோகம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதா யார் வாசிக்கணும்? வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? 6th ல இருந்து 10 ஸ்லோகங்கள் வரைக்கும் வாசிக்கணும். சொன்னா வாசிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவசியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 6. ததாபி பூமன் மகிமா குணஸ்தே விபோதும் அர்த்தி அமலாந்தர் ஆத்மபி அவிக்கிரியாத் ஸ்வானுபவாத் அபேதோ ஹி அனன்ய போத்யாத்மதாய ந சான்யதா. மொழிபெயர்ப்பு. எனினும் பக்தி இல்லாதவரால் உமது முழு வடிவத்தினை ஒரு காலம் உணர முடியாது. இருந்த போதிலும் அவர்கள் நமது இதயத்தில் இருக்கும் பரமாத்மாவுடன் நேரடி உணர்வினை வளர்த்து கொள்வதன் மூலம் உமது விரிவான அருவ பர்மத்தினை உணர்வது அவர்களுக்கு சாத்தியமாகும். இதனை கூட அவர்கள் பௌதிக வேறுபாட்டு கருத்துக்கள் அனைத்திலிருந்தும் தமது மனம் மற்றும் புலன்களை தூய்மை செய்தும் புலன் மீதான பற்றினை ஒழித்த பிறகுமே அடைகின்றனர். இதன் பின்னரே உமது அருவத்தன்மையானது அவர்களுக்கு வெளிப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 7. குணாத் மனஸ்தேபி குணான் பிபாதும் இதாவி தீர்ணஸ்ய க ஈசிரியஸ்ய காலேன ஏர் வா விமிதாசு கல்பயர் பூ பாம்சவ கே மிகிதா ஜெய வாசா. மொழிபெயர்ப்பு. ஒரு காலத்தில் கற்றறிந்த அறிஞர்களோ அல்லது விஞ்ஞானிகளோ பூமியில் உள்ள அணுக்கள் எல்லாவற்றையும் பனித்துளியின் கூறுகளையும் சூரியனிலிருந்தும் நட்சத்திரங்களிலிருந்தும் வீசும் ஒளிக்கதிரில் உள்ள அணுத்திரள்களையும் கூட எண்ணுகின்ற திறன் பெறுவர். அவர்களில் யாரால் அனைத்து உயிர்களின் நன்மைக்காகவும் இப்பூமிக்கு இறங்கி வந்திருக்கும் முழுவதற் கடவுளை உம்மிடமிருந்து அளவற்ற உன்னத குணங்கள் எண்ண முடியும். 8. தத்தேனு கம்பா சு சமிஷாமானோ உச்சான ஏவாத்ம மிருதம் விவாகம் இருத்வாத் வபுர்பிர் விததன் நமஸ்தே ஜீவேதயோ முக்தி பதேச பாயாபாக். மொழிபெயர்ப்பு. போற்றுதலுக்குரிய பகவானே, உமது அளவற்ற கருணை வேண்டி நம்பிக்கையுடன் காத்திருப்பவன் அக்காலகட்டத்தில் தான் செய்த முன்னைய பாவங்களில்
பலன்களை பொறுமையுடன் அனுபவித்து கொண்டும் தனது மனம் வாக்கு காயத்தினால் உமக்கு மரியாதையுடன் தனது வணக்கங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருந்தான் என்றால் அவன் நிச்சயம் விடுதலை பெறுவதற்கு தகுதியுடையவனாவான். ஏனெனில் அவ்விடுதலையானது அவனுக்கு மரபு வழியாக வரும் உரிமையாகிவிடுகிறது. ஹரே கிருஷ்ண. பதம் 9. பஸ்யேசமே நாரியம் அனந்தாத்தியே பராத்மனி துவைய அபி மாயி மாயினி மாயாம் விதத்யேஷிதும் ஆத்ம வைபவம் ஹி அகம் கியான் அச்சம் இவார்சிர் அகவ். மொழிபெயர்ப்பு. போற்றுதலுக்குரிய பகவானே, எனது அநாகரிகமான அருவருக்கத்தக்க நடத்தினை பாரும் அளவற்றவராகவும் ஆதி பரமாத்மாவும் இருக்கும் நீர் மாயா சக்திகளின் தலைவர்களை கூட மயங்க செய்யும் சக்தி உடையவராவீர். இருந்தும் உமது பலத்தை சோதிப்பதற்காக உம்மை மறைப்பதற்கு எனது மாயா சக்தியை நான் பயன்படுத்த முயன்றேன். உம்மோடு ஒப்பிடுவதற்கு நான் யார்? பெரும் நெருப்பிற்கு முன்னர் சிறு நெருப்பு பொறி போன்றவன் நான். 10. அத சமஸ்வாச்சுத மே ரஜோ பூவோ ஹி அஜானதஸ்த பிரதத் ஈச மானின அஜாவலோகந்த தமோத்த சசிஷ ஏசுரங்கயோ மயித் நாதாவான் இதி. மொழிபெயர்ப்பு. ஆகையினால் ஓ குற்றமற்றவரே, எனது குற்றங்களை மன்னித்தருள்வீராக. நான் ரஜோகுணத்தில் பிறந்த மூடனாவேன். அதனால்தான் உமது மேலாண்மையிலிருந்து சுதந்திரமுடைய நெறியாளனாக என்னை நான் கருதி கொண்டேன். எனது கண்கள் அறியாமை இருளில் கூடாகி போனதினால் இப்பிரபஞ்சத்தின் பிறப்பற்ற படைப்பாளனாக என்னை நான் நினைத்து விட்டேன். நான் உமது தொண்டன் ஆதலினால் உமது கருணைக்கு உரியவன் என்பதை நீர் அருள் கூறில் ஏற்றுக்கொள்வீராக. பதம் 11. குவாகம் தமோ மகத் அகம் க சராக்னி வார்பு சம் வேஷ்டி தாண்ட கட சப்த விதஸ்திகாய பேத்ரு விதாவி கனி தாண்ட பராணு சர்யா வாதாத்வ ரோம விவரஸ்ய சதே மகித்துவம். எனது கையினால் அளந்தால் 7 அடி உயரம் இருக்கும் சிறிய பொருளாகிய நான் யார்? ஜட இயற்கை பௌதிக சக்தி ஆணவம் ஆகாயம் காற்று நீர் நிலம் போன்றவற்றினால் ஒரு பானை போன்றிருக்கும் பிரபஞ்சத்துடன் நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் உமது மகிமை என்ன? சாளரங்களின் வழியே பறந்தரும் தூசிகள் போன்று எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உமது உடலில் உள்ள ரோமக்கால்களே வழியே மிதந்து செல்கின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இப்ப நம்ம 6th ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம வந்துட்டு இங்கேயும் தெரிஞ்சிட்டோம், நம்மள செல்ஃப் ரியலைஸ்ட் பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம கையில எடுத்துக்கணும் அப்படின்றத பாக்குறோம். இதுல நம்ம நம்பிக்கையோட நம்ம செயல்படணும் அப்படின்னு ஹியரிங் அண்ட் சாண்டிங். அதான் சரிங்களா. வேற ஒன்றும் ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல. நிறைய பகவானோட லீலைகளை கேட்டு நல்ல பகவான் நாமத்தை உச்சரிக்கணும். இந்த ப்ராசஸ்ல நம்ம பகவான்ட்டு சரணாகதி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நம்ம பகவான் என்ன லோகத்தை நம்ம அடைய முடியும். இது நிறைய யோகிஸ் பண்ணிருக்காங்க. சோ இது ஏற்கனவே நிறைய பேர் இந்த ப்ராசஸ்ல அச்சீவ் பண்ணிருக்காங்க. அதனால நம்ம பண்ணலைன்னா நம்ம கிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு சொல்லி அதை நம்ம சரி பண்ணிக்கணும். அந்த வகையில நம்ம நல்லபடியா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை அடையணும், சரணாகதி பண்ணி அப்படின்றது நல்லபடியா நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம 6th ஸ்லோகம் நம்ம போறோம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இம்பர்சனலிசம் பத்தி பிரம்மா குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது உருவம் இல்லாமல் வழிபாடு பண்றதுன்றது எந்த நிலைக்கு வரைக்கும் நம்மளை கொண்டு போகும் அப்படின்னா ஆத்ம நிலைக்கு வரைக்கும் தான் நம்மளை கொண்டு போகும். செல்ஃப நம்ம உணர்வோம், நம்மளோட ஆத்மாவை நம்ம உணர்வோம். அந்த ஆத்மாவில நம்மளுக்கு அதனால என்ன ஏற்படும், என்ன நம்மளுக்கு அதுல உச்சமா நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா they can do this only by purifying their mind and senses. நம்மளோட மனமும் புலன்களும் தூய்மைப்படுத்தப்படும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. நம்மளுக்கு இந்த கண்டாமினேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 6 எனிமிஸ், அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகி போயிடும். நம்ம மனமும் புலன்களும் தூய்மையானதா இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்மளுக்கு என்ன ஏற்படாது, இந்த ஜட உலக சம்பந்தத்துல நம்ம விலகி இருப்போம் அப்படின்ற அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்லி இன் திஸ் வே வில் யுவர் இம்பர்சனல் ஃபியூச்சர் மேனிஃபெஸ்ட் இட்செல்ஃப் டு தெம்.
அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். உருவம் இல்லாத வழிபாட்டுல இந்த நிலைப்பாடு வரைக்கும் நம்ம வருவோம். ஏன்னா இதுக்கப்புறம் பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வர்றது இல்லை இல்லையா? சோ அதனால அவங்களுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும், மனமும் புலன்களும் அது அவசியம் ஏற்படணும் சரிங்களா? அவசியம் நம்மளுக்கு மனமும் புலன். அதே மாதிரி இந்த ஜட உலகத்துல இருந்து விலகி இருக்கும். அந்த வகையில இம்பர்சனல் ஃபியூச்சர் உருவம் இல்லாமல் வழிபாடு பண்றது நமக்கு கிடைக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். எல்லா டிவோட்டிஸோட பிரேயர்ஸ்லயும் இம்பர்சனலிசம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பகவானோட அந்த குணங்கள் ரூப நாமரூப குண லீலைகள் அதை பத்தி எல்லாம் நம்ம நிறையவே பார்த்துட்டு வரோம். பகவானோட அந்த புருஷாவதாரம் அதோட நிலைப்பாடு எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பிரம்மாவோட பிரேயர்ஸ் நம்ம பார்க்கிறோம். அப்ப நிறைய லேர்ன்ட் பிலாசபர்ஸ் தத்துவவாதிகள் அப்புறம் விஞ்ஞானிகள் இவங்களாம் என்ன அவங்களோட புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? இந்த வெளிச்சம், ஸ்டார்ஸ், சயின்டிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? நிறைய விஷயங்கள்லாம், அதாவது இப்ப கூட மூணுக்குலாம் வந்துட்டு சேட்டலைட் எல்லாம் அனுப்பியிருக்கோம் இல்லைங்களா? அந்த வகையில எல்லாமே நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு டிரான்சென்டலிஸ்ட் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு லேர்ன்டு பர்சன் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, who could possibly count the unlimited transcendental qualities possessed by you, Supreme Personality of Godhead, who have descended on the surface of the earth for the benefits of all living entities அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் இது வந்து குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? பகவத்கீதையில 10வது அத்தியாயம் பகவானோட அப்பலன்சஸ் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதுல என்ன சொல்லியிருக்காங்க? பகவான் எல்லாத்துலயும் நான் ஊடுருவி இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அந்த வகையில ஒரு டிரான்சென்டென்டல் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல எல்லாத்துலயுமே பகவானோட அம்சம் இருக்கிறது அவங்களால உணர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? இது எல்லாமே இப்போ இந்த சூரியன் இருக்கு, இந்த சந்திரன் இருக்கு, ஸ்டார்ஸ் இருக்கு, எல்லாமே பகவான் எதுக்காக உருவாக்கியிருக்காங்க, எதுக்காக அவங்களோட சக்திகள் மூலியமா இதெல்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா, நமக்கெல்லாம் நன்மைகள், நம்மளோட நன்மைகளுக்காக. Who have descended on the surface of the earth, யாரு? Supreme Personality of Godhead, for the benefit of all living entities. நம்மளோட நன்மைகளுக்காக பகவான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இது எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்றத ஆன்மீகவாதியால புரிஞ்சுக்கணும். பகவத்கீதை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த வகையில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்போ one who earnestly waits, இப்ப வந்துட்டு நிறைய நம்ம வந்துட்டு பாவம் செய்யாதவங்க கிடையவே கிடையாது இல்லைங்களா? தெரியாமலே நம்ம பண்ணிருக்கோம். அந்த வகையில நிறைய பாவங்கள் அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சிருக்கோம். அதனால நம்ம என்ன பண்றோம், சஃபர் ஆகிறோம் இல்லைங்களா? ஒருத்தவங்க வந்துட்டு நல்லபடியா அந்த கஷ்டங்கள் எல்லாம், பாபத்தால வர சிரமங்கள் எல்லாம் பொறுமையா பொறுத்துக்கிட்டு பகவான்கிட்ட பக்தியோட இருக்காங்களோ, அவங்க ஷியோர்லி எலிஜிபிள் ஃபார் லிபரேஷன், ஃபார் இட் ஹாஸ் பிகம் ஹிஸ் ரைட்ஃபுல் கிளைம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா? அப்போ இந்த ஸ்லோகத்துல அது மை டியர் லார்ட், ஒன் ஹூ earnestly waits for you to bestow your costless mercy. பகவான் அனுகிரகம் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி அவங்களோட அந்த பாபத்துக்கான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிற நிலைப்பாடு. அதனாலதான் பகவான் வந்துட்டு இந்த முக்தி பெற ஆத்மாக்கள்லாம் கொஞ்சம் சிரமத்திற்கு வருவாங்கன்ற நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அது சொல்லுவாங்க, பக்திக்கு வந்து நிறைய சோதனை எல்லாம் வரும் அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுக்குன்னா, நம்மளோட பாவங்கள்லாம் இருந்துன்னா அதை ரொம்ப மைல்டான அளவுல பகவான் நமக்கு வந்துட்டு அதை வந்து கொடுத்து நம்மள அந்த பாபத்துல இருந்தான், அந்த பேட் கர்மாஸ்ல இருந்து நம்மள விடுவிக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பகவான் முக்தி கொடுக்க போறாங்கன்றது அர்த்தம். அந்த வகையில பொறுமையா அவங்களோட பாஸ்ட் மிஸ்டீட்ஸ் பாபங்களுக்கெல்லாம் அவங்க வந்து சஃபர் ஆகுவாங்க அப்படின்றத பாக்குறோம் இல்லைங்களா? அந்த வகையில யாரு பொறுமையோட இருந்து பக்தி பண்றாங்களோ, பகவானோட காஸ்ட்லெஸ் மெர்சிக்காக வெயிட் பண்றாங்களோ, அவங்க கண்டிப்பா முக்தி அடைவாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஜஸ்ட் see my uncivilized impudence. இப்ப என்ன பண்ணாங்க பிரம்மா? பகவானே சோதிச்சு பார்த்தாங்க இல்லையா? அதுதான் இங்க சொல்றாங்க, நான் என்ன பண்ணிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, I try to extend my illusory potency. பிரம்மாவுக்கு சக்தி இருக்கும் இல்லையா? அவங்கதான் ஃபர்ஸ்ட் லிவிங் என்டிட்டி, அவங்களுக்கு சக்தி இருக்கும். அத வந்து அவங்க வந்து பிரயோகிச்சிருக்காங்க இல்லைங்களா? டு கவர் யூ. அது யாருக்கிட்ட? பகவான் கிட்டயே. the unlimited and primeval super soul who bewildered even the master of illusion. அதாவது இல்யூஷன், பகவான் வந்துட்டு இந்த ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து இல்யூஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா இருக்காது அப்படின்னு தான். ஏன்னா உருவாகும், இயங்கும், மறுபடியும் வந்துட்டு மாயை அப்படின்னு. யாரு மாஸ்டர் ஆஃப் இல்யூஷன் அப்படின்னா பகவான் தான். ஆனா அப்படிப்பட்டவங்க கிட்டயே பிரம்மா என்ன பண்ணிருக்காங்க, அவங்களோட அந்த கொஞ்சம் பவரை வச்சு சோதனை பண்ணிருக்காங்க. வாட் ஐ கம்பேர் டு யூ, பகவான் தான் வேணும் இல்லைங்களா? மாயையை கட்டுப்படுத்துறவங்களே அவங்கதான். ஐ எம் ஜஸ்ட் லைக் எ ஸ்மால் பார்க் இன் த பிரசன்ஸ் ஆஃப் எ கிரேட் ஃபயர்.
பகவான் நீ பெரிய நெருப்பு பிழம்புனா அதுக்கு முன்னாடி நான் யாருன்னு பிரம்மா சொல்றாங்க, ஒரு சின்ன நெருப்பு துளி நானு அப்படின்றத இங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட உங்ககிட்ட நான் வந்து அபச்சாரப்பட்டிருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அதுக்கப்புறம் 10வது ஸ்லோகத்துல கைண்ட்லி எக்ஸ்கியூஸ் மை அஃபென்ஸ். இப்ப நான் தவறு அபச்சாரம் பண்ணிட்டு என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. எதனால பண்ணேன்னு சொல்றாங்க. அவங்க வந்து பிரம்மா எப்படி எந்த குணத்துக்கு அதிபதியா பாக்குறோம் நம்ம, மோட் ஆஃப் பேஷன், ரஜோகுணத்தின் அதிபதி இல்லைங்களா. குண அவதாரங்கள்ல விஷ்ணு வந்து சத்துவகுணத்துக்கு அதிபதி, பிரம்மா வந்து ரஜோகுணம், சிவபெருமான் வந்து தமோகுணத்துக்கூட அதிபதினு பாக்குறோம். அந்த வகையில இங்க பிரம்மா என்ன சொல்றாங்க, ஐ ஹவ் டேக்கன் பர்த் இன் த மோட் ஆஃப் பேஷன். ரஜோகுணத்திலிருந்து என்ன பண்ணிட்டு நானு என்னோட கண்ட்ரோல், அந்த கண்ட்ரோலிங் பவர், தேவர்களுக்கு அந்த கண்ட்ரோலிங் பவர் உண்டு இல்லைங்களா. நம்ம ஏதாவது தப்பு பண்ணா கூட நம்மளுக்கு தண்டனை கூட கிடைக்கும் இல்லைங்களா. அந்த வகையில் தேவர்களுக்கும் என்ன இருக்கு, கண்ட்ரோலிங் பவர் உண்டு இல்லைங்களா. அப்போ என்ன நினைச்சுக்கிட்டாங்க இங்க, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். எப்பயுமே இந்த கண்ட்ரோலிங் அப்புறம் இந்த ஃபால்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம ரஜோகுணத்தின் பிரதிபலிப்பா பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில இங்க சொல்றாங்க, பர்சீவிங் மை செல்ஃப் எ கண்ட்ரோலர் இண்டிபெண்டன்ட் ஆஃப் யுவர் லார்ட்ஷிப். நான் தனிச்சு என்னை நான் வந்து கண்ட்ரோலரா நான் வந்து நினைச்சிட்டேன் அப்படின்றது சொல்றாங்க. மை ஐஸ் ஆர் பிளைண்டட் பை த டார்க்னஸ் ஆஃப் இக்னரன்ஸ். அறியாமையிலையும் தமோகுணத்திலையும் இருந்துட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. விச் காஸ் மீ டு திங்க் ஆஃப் மை செல்ஃப் ஆஸ் அன் அன்பான். நான் ரொம்ப சுதந்திரமானவன், யாருக்கும் பகவானோட சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சு நான் வந்து இந்த செயலை செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ப்ளீஸ் கன்சிடர் தட் ஐ ஆம் யுவர் சர்வன்ட். இப்போ அவங்க வந்து உண்மையான நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. உண்மையான நிலைப்பாடு என்ன, நம்ம எல்லாருமே பகவானுக்கு சேவை புரியறவங்க அப்படின்றத சொல்லி இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, பிரம்மா பிரேயர் சொல்றாங்க, ஐ ஆம் யுவர் சர்வன்ட் therefore worthy of your compassion. எப்பயுமே ஒரு பேரண்ட் குழந்தைங்களை மன்னிப்பாங்க இல்லையா, தவறுகள் செஞ்சிருந்தாலும். அதே மாதிரி ஒரு மாஸ்டர் என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டா மன்னிச்சு விடுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நான் என்னை வந்து நீங்க வந்து மன்னிக்கணும் உங்களோட கருணையினால அப்படின்றத சொல்றாங்க. ரஜோகுணம் தமோகுணத்தால நான் வந்து தவறுகள் பண்ணிட்டேன் அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. 11th ஸ்லோகமும் பிரபுஜி வாசிச்சுட்டாங்க. சோ அதையும் நம்ம பார்த்துட்டு அடுத்த வாரம் நம்ம 12ல இருந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம், சரிங்களா. அப்ப இங்க வந்துட்டு ஸ்மால் கிரியேச்சர்னு சொல்றாங்க பிரம்மா அவங்களே, சரிங்களா. அது அவங்க எப்படி இருக்காங்க, இந்த ஜட உலகம் அப்படின்ற பாட் அதுக்குள்ளார நான் வந்து அது உள்ளவங்க, அதோட கட்டுப்பாட்டுல இருக்கிறவங்க அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஏன்னா பிரம்மாவுக்கும் பிறப்பிறப்பு சுழற்சி உண்டு இல்லைங்களா. அதான் சொல்றாங்க, ஐ எம் என்க்ளோஸ்ட் இன் எ பார்ட் லைக் யூனிவர்ஸ் கம்போஸ்ட் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். அப்படின் போது என்னென்ன இருக்கு, ஃபால்ஸ் ஈகோ, அப்புறம் பஞ்சபூதங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாட் இஸ் யுவர் க்ளோரி, unlimited universe passes through the pores of your body just as particles of dust pass through the opening of a screen window. அவனோட திருமேனில இருந்து என்ன வருது, இந்த உலகங்கள்லாம் வருது, அன்லிமிட்டெட் யூனிவர்ஸ் வருது இல்லைங்களா. ஆனா இங்க பிரம்மா தன்னை என்ன சொல்றாங்க, நான் வந்து ஒரு ரொம்ப சிறியவங்க, ஸ்மால் கிரியேச்சர் அப்படின்றது சொல்றாங்க. நான் இந்த ஜட உலகத்துக்குள்ளார இந்த மெட்டீரியல் நேச்சர்னால கட்டுண்டு இருக்கிற ஒரு ஆத்மா. ஆனா நீங்க வந்து உங்களோட திருமேனில இருந்து இந்த உலகங்கள்லாம் வெளியில வருது. அது எப்படின்னா, நம்ம ஸ்கிரீனை ஓபன் பண்ணோம்னா விண்டோ வழியா டஸ்ட் வருது இல்லையா, அந்த மாதிரி பகவான் திருமேனில இருந்து நிறைய இந்த ஜட உலகங்கள் வருது. அப்படிப்பட்ட உயர்ந்தவங்க நீங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்கன்றத நம்ம பாக்குறோம், சரிங்களா. இப்ப வரைக்கும் நம்ம 11வது ஸ்லோகத்துக்கு பார்த்திருக்கோம். பகவானோட அனுகிரகத்துல நம்ம மறுபடியும் அடுத்த வாரம் 12 ஸ்லோகங்கள்ல இருந்து நம்ம நல்லபடியா பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபக்ஷ கிருபா சிந்து பய வச்ச பதிதா நம் பாவனி வேஷம் நம்ம அனந்த கொடி வேஷம் ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.